ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 31ஆம் அதிகாரத்தின் முதலாவது வசனத்தை மறுபடியும் படிப்போம். Let us once again read the prophetic book of Isaiah, chapter 31, verse 1. యెషయా గ్రంథము 31వ అధ్యాయము మొదటి వాక్యము. சகாயம் அடையும்படி இஸ்ரவேலுடைய பரிசுத்தரை நோக்காமலும் கர்த்தரை தேடாமலும் எகிப்துக்கு போய் குதிரைகள் மேல் நம்பிக்கை வைத்து ரதங்கள் அநேகமாய் இருப்பதினால் அவைகளை நாடி குதிரை வீரர் மகா பலசாலிகளாய் இருப்பதினால் அவர்களை நம்பிக்கொண்டிருக்கிறவர்களுக்கு ஐயோ. Woe to them that go down to Egypt for help and stay on horses and trust in chariots because they are many, and in horsemen because they are very strong, but they look not unto the Holy One of Israel, neither seek the Lord. ఇశ్రాయేలు పరిశుద్ధ దేవుని లక్ష్య పెట్టకయో యెహోవా యొద్ద విచారింపకయో సహాయము నిమిత్తము ఐగుప్తునకు వెళ్ళుచు గుర్రములను ఆధారము చేసుకొని వారి రథములను విస్తారములనియు రైతులు బలాఢ్యులనియు వారిని ఆశ్రయించు వారికి శ్రమ. ഇസ്രായേലിന്റെ പരിശുദ്ധങ്ങളിലേക്ക് നോക്കുകയോ യഹോവയെ അന്വേഷിക്കുകയോ ചെയ്യാതെ സഹായത്തിനായി മിസ്രയീമിൽ ചെന്ന് കുതിരകളിൽ മനസ്സൂന്നി രഥം അനവധിയുള്ളത് കൊണ്ട് അതിലും കുതിരച്ചേവകർ മഹാബലവാന്മാരാകൊണ്ട് അവരിലും ആശ്രയിക്കുന്നവർക്ക് അയ്യോ കഷ്ടം. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. Glory be to God. దేవునికి మహిమ కలుగును గాక. இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுடைய உதவிக்காக எகிப்துக்கு போனதாக 30ஆம் 31ஆம் வசனங்களிலே அதிகாரங்களிலே நாம் படிக்கலாம். We can read about the fact that the people of Israel, in order to gain some help, had been to Egypt. As we read chapters 30 and 31, we could understand this. ఇశ్రాయేలు జనులు తమ యొక్క సహాయం నిమిత్తము ఐగుప్తు దేశమునకు వెళ్ళినట్లుగా 30, 31 అధ్యాయములందు చదువుచున్నాము. 30ஆம் அதிகாரம் 2, 3 வசனங்களிலே பார்வோனின் பலத்திலே அவர்கள் பலக்க விரும்பினார்கள், எகிப்தின் நிழலிலே ஒதுங்கும்படியாக போனார்கள். As we read chapter 30 verses 2 and 3, there we understand that the people of Israel desired to act strong in the strength of Pharaoh, and also they trusted in the shadow of Egypt. 30వ అధ్యాయము 2వ వాక్యం నందు ఇశ్రాయేలు జనులు ఫరో బలము చేత తమను బలపరచుకొంటకును ఐగుప్తు నీడను శరణు జొచ్చుటకు వారు వెళ్ళి ఉన్నారు. பார்வோனின் பலன் உங்களுக்கு வெட்கமாகவும் எகிப்தினுடைய நிழல் ஒதுக்கு உங்களுக்கு லட்சியாகவும் இருக்கும். But the strength of Pharaoh shall be your shame, and the trust in the shadow of Egypt your confusion. ఫరో వల్ల కలుగు బలము మీకు అవమానకరమగను, ఐగుప్తు నీడ శరణు జొచ్చుట వల్ల సిగ్గు కలుగును. அவர்கள் தங்களுடைய சகாயத்திற்காக அவர்கள் எகிப்துக்கு போகக்கூடியவர்களாக இருந்தார்கள். And they were people for their help could go to Egypt. వారు తమ యొక్క సహాయం నిమిత్తము ఐగుప్తునకు వెళ్ళువారుగా ఉండిరి. இந்த எகிப்து தான் ஒரு காலத்தில் அவர்கள் விட்டு வந்தது. This is the Egypt that they once left behind. ఈ యొక్క ఐగుప్తునే ఒక కాలమునందు వారు విడిచి వచ్చి ఉన్నారు. இந்த பார்வோனின் பிடியில் இருந்து தான் ஒரு காலத்திலே தேவன் அவர்களை விடுதலை ஆக்கினார். It is only from the grips of this Pharaoh the Lord God once set them free. ఈ యొక్క ఫరో యొక్క పట్టలో నుండి ఒక కాలమునందు వారు విడుదలను పొందిరి. இன்றைக்கு அதையெல்லாம் மறந்து போய் மறுபடியுமாக பார்வோனின் பலத்திற்கும் எகிப்தின் நிழலுக்கும் திரும்பி போவார்கள் என்றால் அந்த தேவ ஜனங்கள் வெக்கப்பட்டு போவார்கள் என்பதுதான் இந்த வசனத்தினுடைய அர்த்தம். Today in this context, forgetting all of that, if they would return once again to Pharaoh, the meaning of this particular verse is that they will ultimately experience shame in their life. నేడు జనులు ఫరో యొక్క బలమును ఐగుప్తు నీడను శరణు జొచ్చుటకు వెళ్ళినట్లయితే వారికి అది అవమానము సిగ్గుకరమై ఉన్నది. கர்த்தருடைய ஜனங்கள் கர்த்தரையே சார்ந்து கொள்ள வேண்டும். The people of God will have to lean exclusively on God. దేవుని యొక్క జనులు దేవుణ్ణి ఆశ్రయింపవలెను. தங்களுடைய வாழ்க்கையில் வருகிறதான எந்த பகுதியாக இருந்தாலும் அவர்கள் இஸ்ரவேலரின் பரிசுத்தரையே நோக்கி இருக்க வேண்டும். Whatever be the need of their life, they must only look unto the God of Israel. వారి యొక్క జీవితం అందు కలుగునటువంటి ఎటువంటి పరిస్థితులు ఉండినప్పటికీ ఇశ్రాయేలు యొక్క పరిశుద్ధ దేవునిందే వారు లక్ష్యం ఉంచవలెను. எனவேதான் 31ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே சகாயம் அடையும்படி இஸ்ரவேலின் பரிசுத்தரை அவர்கள் நோக்க வேண்டும் என்றும் கர்த்தரை தேட வேண்டும் என்றும் அங்கே அவர்களுக்கு சொல்லப்பட்டது. And that is the reason why in the first verse of chapter 31 it is mentioned that they will have to look unto the Holy One of Israel for their help and for them to be strong. అందుచేతనే 31వ అధ్యాయము మొదటి వాక్యమందు వారి సహాయము నిమిత్తము ఇశ్రాయేలు పరిశుద్ధ దేవుని యందు లక్ష్య పెట్టవలెను, యెహోవా యుద్ధ వారు విచారింపవలెను. கடந்த வாரத்திலே
இஸ்ரவேலின் பரிசுத்தரை குறித்து நாம் சில சத்தியங்களை படித்தோம். In the past 2 weeks we studied certain truths about the Holy One of Israel. గత వారమునందు ఇశ్రాయేలు యొక్క పరిశుద్ధ దేవుని గురించి కొన్ని సత్యములను మనం చూచినాము. தங்களுடைய வாழ்க்கையில் நெருக்கம் ஏற்பட்டு கர்த்தரையே நோக்கி பார்த்த சில பக்தரையும் கூட நாம் படித்தோம். We also have meditated about certain devout men when they had certain trials in their life, they only looked unto God. తమ యొక్క జీవితమునందు ఈ యొక్క కష్టములు ఏర్పడి దేవుణ్ణి తేరి చూచినటువంటి భక్తులను గురించి కూడా చూచినాము. மனுஷர் மத்தியிலிருந்து தள்ளப்பட்டு மிருகத்தை போல் மாறின நேபுகாத் நேச்சார் ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்தபோது அவனுடைய கண்களை வானத்துக்கு நேராக ஏறெடுத்தான். Nebuchadnezzar, who was in the midst of men, but when a time had come, he turned out to become like a beast. But then at the right time, he also lifted up his eyes unto God. నెబుకద్నెజర్ రాజు అతడు మనుషుల మధ్యలో నుండి త్రోసివేయబడి జంతువుల మధ్యలో నివసించినటువంటి వాడు కూడా ఒక సమయం వచ్చినప్పుడు ఆకాశం వైపు తన యొక్క కన్నులను పైకెత్తి ఉన్నాడు. தேவன் அவனுடைய புத்தியை மாற்றினார். அவனுக்கு மகிமை வந்தது, முகக்கலை வந்தது. அவன் தன்னுடைய ராஜ்யத்திலே ஸ்திரப்பட்டான். The Lord changed his mind. As a result of that, he received the fairness of his face and he became strong in his kingdom. అతనికి మరలా బుద్ధి వచ్చినది. అతనికి ప్రభావమును ఘనతను తేజస్సును కలిగి ఉన్నది. அடுத்ததாக மீகா தீர்க்கதரிசி தன்னை சுற்றிலும் இருக்கிற அனைத்து மனுஷர்களும் கிருபை இழந்தவர்களாக சத்துருக்களாக மாறின பொழுது அந்த மனுஷரை பார்க்காமல் அந்த சூழ்நிலையிலே கர்த்தரையே அவன் நோக்கி பார்த்தான். And also Micah, for that matter, when people around him have lost grace and were without mercy in that situation, instead of looking at all of them, he also looked only unto God. దాని పిమ్మట మీకా ప్రవక్త తన చుట్టూ ఉండినటువంటి వారు కృపను పోగొట్టుకొని కృప లేని వారుగా ఉండినప్పటికీ వారి మధ్యలో కూడా అతడు దేవుని కొరకు ఎదురు చూచువాడుగా ఉండెను. அதே போல யோனா தீர்க்கதரிசியும் மீனின் வயிற்றுக்குள்ளே சிக்கி அகப்படும் பொழுது அவன் கர்த்தருடைய ஆலயத்தை அதற்குள்ளிருந்து நோக்கி பார்த்தான். In the same manner, when Jonah was also caught in the belly of the fish, from being there, he, when the time had come, looked unto the holy place. ఆ రీతిగానే యోనా ప్రవక్త కూడా మత్స్యం యొక్క కడుపులో ఉండి అతడు పరిశుద్ధ స్థలం వైపు తన యొక్క కన్నులెత్తి చూచినాడు. உன்னுடைய சகாயத்திற்காக உதவிக்காக நீ தெய்வத்தையே நோக்கி பார்க்க வேண்டும் என்று வேதம் உறுதியாக அதை குறித்து சொல்லுகிறது. And that is the reason why the Bible firmly declares that in order that you might also find your favor and help, you will have to only look unto God. నీ యొక్క సహాయం నిమిత్తమును దేవుని మాత్రమే తేరి చూడవాలని చెప్పి వాక్యము నీకు వక్కానించున్నది. இன்னும் 2 மனுஷர்களை குறித்து நாம் படித்துவிட்டு மற்ற பகுதிக்கு கடந்து போவோம். We will study about 2 more people and then we will go on to the next step. ఇంకా 2 వ్యక్తులను గురించి మనం నేర్చుకొని మిగతా భాగంలోకి వెళ్ళేదము. 2 நாளாகமம் 20 அதிகாரத்தின் 12 வசனத்தை படியுங்கள். Let us now take the second book of Chronicles, chapter 20, verse 12. రెండో దినవృత్తాంతములు 20వ అధ్యాయము 2వ వాక్యము. 12 வசனம். 12వ వాక్యము. அவர்களை நியாயம் தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை. நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்றான். O our God, wilt thou not judge them? For we have no might against this great company that cometh against us, neither know we what to do, but our eyes are upon thee. தேவநாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. Glory be to the name of God. దేవుని నామమునకు మహిమ కలుగును గాక. இங்கே யோசபாத் ராஜாவை குறித்து படிக்கிறோம். Here we read about King Jehoshaphat. ఇక్కడ యెహోషాపాతు రాజును గురించి చదువుచున్నాము. இவன் ஒரு நல்ல ராஜா. He was a good king. ఇతడు ఒక మంచి రాజు. இவனுக்கு விரோதமாக மோவாபியர் அம்மோனியர்கள் வந்தார்கள். Against him Moabites and the Ammonites came. ఇతనికి విరోధముగా మోయాబీలు అమ్మోనీయులు వచ్చిరి. இவர்கள் சபிக்கப்பட்டதான சக்திகள். And those were the cursed powers. వీరు శపించబడినటువంటి శక్తులై ఉన్నారు. மோவாபியரும் அம்மோனியரும் கர்த்தருடைய சபைக்கு உட்படக்கூடாது. The Moabites and the Ammonites could never become part of the congregation of God. మోయాబీలు అమ్మోనీయులు దేవుని యొక్క సంఘములో చేరకూడదు. ஏராளமான கூட்டமாக இந்த யோசபாத்துக்கு விரோதமாக வந்தார்கள். And they came up against Jehoshaphat as a multitude. విస్తారమైనటువంటి సైన్యముగా యెహోషాపాతు రాజు మీదకి వచ్చిరి. இந்த கூட்டத்தை கண்டு யோசபாத் ராஜாவே பயப்படக்கூடியதான விதத்திலே இருந்தது. And it was so large, looking at the crowd, even Jehoshaphat was afraid. వారు విస్తారమైనటువంటి సమూహమును చూచి యెహోషాపాతు రాజు భయపడి ఉన్నాడు. தன்னுக்கு ஒரு நெருக்கம் வந்த பொழுது இந்த ராஜா
கர்த்தரை நோக்கி பார்க்க But ஆரம்பித்தான். when an affliction had come unto him, this king also lifted up his eyes unto God. ఈ యొక్క రాజుకు శ్రమ కలిగినప్పుడు అతడు యెహోవా వైపు తేరి చూచినాడు. மோவாபியரும் அம்மோனியரும் போல சில அசுத்தமான வல்லமைகள் உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு விரோதமாக போராடலாம். Like Moabites and the Ammonites, there could be some unclean powers fighting against your spiritual life. మోయాబీలు అమ్మోనీయుల వలె అపవిత్రమైనటువంటి ఆత్మలు నీ యొక్క జీవితమునకు విరోధముగా పోరాడుచుండవచ్చును. உன்னுடைய திராணிக்கு மிஞ்சின ஒரு வல்லமையாக, சக்தியாக, உன்னை பயமுறுத்துகிற ஒரு சக்தியாக அது உன்னோடு கூட போராடி கொண்டிருக்கலாம். That probably is striving against you as a power beyond your capacity or strength. మీ యొక్క శక్తికి మించినటువంటి శక్తి కదా మీతో పోరాడుచుండవచ్చును. நீ செய்ய வேண்டிய காரியம் என்ன? But what must you do? నీవు చేయవలసిన కార్యం ఏమిటి? நிறைய காரியங்கள் உண்டு. 4 முக்கியமான காரியங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். There are many things, however, I would like to only place 4 things before you. అనేకమైన కార్యములు కలవు, ముఖ్యమైన 4 కార్యములను ఎదుట ఉంచెదను. 3ஆம் వచனத்தில் அவன் கர்த்தரை தேட உபவாசத்தை கூறுவித்தான். In verse 3 we read that in order to seek the Lord he called fasting. 3వ వాక్యమందు యెహోవా యొద్ద విచారించుటకు ఉపవాస దినం ఆచరించెను. சில பொல்லாத பழக்க வழக்கங்களை, பாவங்களை நீ மேற்கொள்ள வேண்டுமானால் உன்னுடைய வாழ்க்கையிலே உபவாசம் அவசியம். You will have to overcome certain sinful habits, behavior. You are in need of fasting in your life. కొన్ని చెడు అలవాట్లను పాపమును జయించు నిమిత్తము ఉపవాసము నీకు అవసరమైనది. கர்த்தருடைய சமூகத்திலே நீ உபவாசம் இருந்து காத்திருந்து ஜெபிப்பாயானால் கர்த்தர் உனக்காக கிரியை செய்வார். In the presence of God, if only you would fast and pray, then the Lord will work for you. నీవు దేవుని యొక్క సన్నిధానమందు ఉపవాసం ఉండి కనిపెట్టి ప్రార్థించినప్పుడు దేవుడు నీ కొరకు క్రియ చేయుదురు. 2வது 5ஆம் வசனத்திலே அவர்கள் புது பிரகாரத்து முகப்பிலே சபையாக கூடினார்கள். And also the second thing we read in verse 5, that they all gathered together at the gates. రెండవదిగా 5వ వాక్యమందు వారు క్రొత్త శాల ఎదుట సమాజంగా కూడి ఉన్నారు. கர்த்தருடைய ஆலயத்திலே புது பிரகாரத்து முகப்பிலே அவர்கள் கூடினார்கள். And in the house of the Lord they all gathered together before the new court. యెహోవా మందిరంలో క్రొత్త శాల ఎదుట సమాజంగా కూడిరి. இந்த புது பிரகாரம் என்று சொல்லுகிறது நம்முடைய ஜீவியத்தை புதுப்பித்துக் கொள்வதை காண்பிக்கிறது. The new court here refer unto our renewal of our lives. ఈ యొక్క క్రొత్త శాల అని చెప్పినప్పుడు మన యొక్క జీవితమును నూతన పరచుకొనుట. நம்முடைய வாழ்க்கையில் போராட்டங்கள் சூழ்ந்து வரும் பொழுது நம்முடைய ஜீவியத்தை ஆராய்ந்து பார்த்து புதிய தீர்மானத்திற்குள்ளே நம்ம வந்து சேர வேண்டும். When trials come around our life and besiege, we need to sit, examine and make some new decisions in our life. మన యొక్క జీవితమందు పోరాటములు శోధనలు కలిగినప్పుడు మన జీవితమును పరీక్షించుకొని క్రొత్త తీర్మానములు చేసుకొనవలెను. நம்முடைய வாழ்க்கையை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். We will have to renew our life. మన జీవితమును నూతన పరచుకొనవలెను. அதுதான் புது பிரகாரத்திலே வந்து கூடுதல். And that is called as the congregation before the new court. అదే క్రొత్త శాల ఎదుట సమాజముగా కూడుట. அதிலே 3வது அனுபவம் தான் 12ஆம் வசனத்திலே கர்த்தரை நோக்கி பார்த்தல். And the third experience of that is what found in verse 12, wherein which we look unto God. దానిలో 3వ అనుభవమే 12వ వాక్యమందు మనం దేవుని వైపు చూచుట. எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. Our eyes are kept upon thee. నీవే మా దిక్కు లేక మా కన్నులు నీ వైపు చూచున్నవే. இந்த இடத்துல கர்த்தரை நோக்கி கொண்டிருக்க வேண்டுமானால் உனக்குள்ள ஒரு தாழ்மை அவசியம். In this place, if at all you will have to keep looking at God, you are in need of a humbleness. ఈ యొక్క స్థలం నందు మన కన్నులు దేవుణ్ణి చూడవాలంటే మనకు తగ్గింపు అవసరమైనదే. எனவேதான் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? And that is the reason why they say something as to what was that. కావున అక్కడ వారు ఏమి చెప్పుచున్నారు? எங்களுக்கு விரோதமாய் வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை. We have no strength to stand against this great multitude of people that have come against us. మా మీదకి వచ్చే ఒక గొప్ప సైన్యంతో యుద్ధం చేయుటకు మాకు శక్తి చాలదు. நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு தெரியவில்லை. We know not neither as to what must we do. ఏమి చేయుటకునో మాకు తోచుటలేదు. இந்த 2 வார்த்தைகளும் எல்லாரும் கவனிக்கும்படியாக நான் சொல்லுகிறேன். Now I request all of you to pay attention to these 2 statements. ఈ యొక్క 2 మాటలు ప్రతి ఒక్కరిని మీరు శ్రద్ధగా ఆలకించవలెను. இந்த கூட்டத்திற்கு சத்துருக்களுக்கு முன்பாக நிற்க பலன் இல்லை. எங்களுக்கு என்ன செய்வதென்றும் எங்களுக்கு தெரியவில்லை. First, we do not have strength to stand before this great company that had come against us, and second, we neither know as to what must we do with them. గొప్ప సైన్యమైనటువంటి శత్రువుల ఎదుట నిలుచుటకు మాకు శక్తి చాలదు. ఏమి చేయుటకును మాకు తోచుటలేదు. இந்த யோசபாத்தை போல
நீ ஒருவேளை கர்த்தரை ஆராதிக்க இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கலாம். Perhaps like this Jehoshaphat, you also may have come here to worship God. ఈ యొక్క యెహోషాపాతు వలె నువ్వు దేవుని ఆరాధించడానికి ఈ యొక్క కూటమునకు వచ్చిందువు. உன்னுடைய வேலை ஸ்தலத்திலேயோ குடும்பத்திலேயோ தனிப்பட்ட ஜீவியத்திலேயோ ஒரு போராட்டம் உன்னை தாக்கும்படியாய் ஒரு சத்துரு உனக்கு விரோதமாக வந்திருக்கலாம். It could be your private life, it could be your family or the place where you are working. There is an evil power that had come against you that it might fight with you. నీ యొక్క కుటుంబంలోనో నీ యొక్క పని స్థలములోనో వ్యక్తిగత జీవితమందునో నిన్ను తాకు నిమిత్తము శక్తులు బయలుదేరినవే. இந்த ரெண்டு வார்த்தையை நீயும் கூட இந்த காலை வேளையிலே சொல்லுவாயாக. You also better confess these two words this morning. ఈ యొక్క రెండు మాటల యొక్క ఉదయ కాలంలో నీవు ఒప్పుకోలు చేయము. அது என்ன இந்த ரெண்டு வார்த்தை? What are those two words? ఈ యొక్క రెండు మాటలు ఏమై ఉన్నవి? அந்த சத்துருக்களுக்கு முன்பாய் நிற்க எங்களுக்கு பலன் இல்லை. We have no strength to stand against those enemies. గొప్ప సైన్యంతో మాకు నిలుచుటకు మాకు శక్తి చాలదు. நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு தெரியவில்லை. And we do not know as to what must we do. ఏమి చేయుటకును మాకు తోచదు. எத்தனை பேர் அந்த ரெண்டு வார்த்தை இன்னைக்கு சொல்ல How விரும்புகிறீர்கள்? many of you are ready to say those two statements யாரும் today? கண்ணை திறக்க வேண்டாம். Please close your eyes. ఎవరు కన్నులు తెరవకూడదు. இந்த கூட்டத்தின் ஆரம்பத்திலேயே இந்த வார்த்தையை கர்த்தரை நோக்கி சொல்லுவோமாக. Right at the very beginning of this meeting, let us confess these words with our God. ప్రారంభమునందు ఈ యొక్క మాటలు మనం దేవుని చూసి చెప్పెదము. சுருக்கமாய் ரெண்டு வார்த்தையை சொல். Very quickly and briefly say these words. క్లుప్తముగా ఈ యొక్క రెండు మాటలు చెప్పము. கர்த்தாவே எனக்கு பலன் இல்லை, எனக்கு என்ன செய்வதென்றும் தெரியவில்லை. சத்தமாய் சொல், வெட்கப்படாமல் சொல். திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இரு. கர்த்தாவே எங்களுக்கு பலன் இல்லை, நாங்கள் என்ன செய்வதென்று எங்களுக்கு தெரியவில்லை. ஹalleluya, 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 ஹalleluya. Amen. Praise the Lord. Praise the Lord. எத்தனை பேருக்கு நம்பிக்கை உண்டாயிருக்கிறது? How many of you have received hope now? ఎంతమందికి నిరీక్షణ కలిగి இந்த ఉన్నది? வார்த்தையை ஒரு மனுஷனிடத்தில் நாம் சொல்ல வரவில்லை. We have not come here to say these words unto a man. ఈ యొక్క మాటను మనుషుని యొద్ద చెప్పుటకు మనం రాలేదు. இஸ்ரவேலின் பரிசுத்தரை நோக்கி இந்த வார்த்தையை நாம் சொல்லுகிறோம். We are saying these words unto the Holy One of Israel. ఇశ్రాయేలు పరిశుద్ధ దేవుని చూచి ఈ మాట చెప్పుచున్నాము. உனக்காக கிரியை செய்கிற, உனக்காக யுத்தம் பண்ணுகிற, அற்புதத்தை செய்ய போகிற உன் தேவனை நோக்கி இந்த வார்த்தைகளை இந்த கால வேளையில் பக்தியோடு நீ சொல்லுவாயாக. You have to therefore declare this word unto the Holy One of Israel who have come for you this morning, that he will work mightily and give you the blessings. నీ కొరకు క్రియ చేయనటువంటి నీ నిమిత్తము యుద్ధం చేయనటువంటి దేవునితో Amen. భక్తితో యొక్క మాటను నీ దేవునితో చెప్పము. 5 முறை சொல்ல போகிறோம். We will declare this 5 times. మనం 5 సార్లు இது చెప్పెదము. விசுவாச அறிக்கை. This is a confession of faith. ఇది విశ్వాసపు ఒప్పుకోలు. இங்கே கர்த்தர் தன்னுடைய கரத்தை உனக்காய் நீட்ட போகிறார். Here now the Lord will stretch his hand forth forward for you. నీ నిమిత్తము దేవుడు తన యొక్క హస్తమును யோசபாத்தின் చాపబోచున్నాడు. தேவன் நம்முடைய தேவன். God of Jehoshaphat is our God. యెహోషాపాతు యొక్క దేవుడే మన దేవుడు. கண்களை மூடி பலத்தோடு அறிக்கையாக 5 முறை சொல்லுங்க. Therefore with all your strength as a confession, repeat this for 5 times. కన్నులు మూసుకొని బిగ్గరగా మీరు 5 సార్లు చెప్పుడి. கர்த்தாவே எங்களுக்கு பலன் இல்லை, நாங்கள் என்ன செய்வதென்று எங்களுக்கு தெரியவில்லை. சொல்லுங்கள் 5 முறை சொல்லுங்கள். ஆமென். கர்த்தாவே இந்த ஏராளமான ஜனத் கூட்டத்துக்கு முன்பாய் நிற்க எங்களுக்கு பலன் இல்லை, எங்களுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஹalleluya. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, துதிக்கிறோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஹalleluya, ஹalleluya. ஆமென். பொய்யுரையாண்டவர் சத்திய தேவரின் வாக்குத்தத்தங்களை எனக்காய்ந்ததால் பொய்யுரையாண்டவர் வாக்குத்தத்தங்களை எனக்காய்ந்ததால் அடைக்கலமாக ஓடி வந்தேனே, நிறைவான ஆறுதல் எங்கள் உண்டாகுதே. அடைக்கலமாக ஓடி வந்தேனே, நிறைவான ஆறுதல் எங்கள் உண்டாகுதே. எல்லாரும் பாடுங்கள். தேவரே வாக்குத்தத்தங்களை எங்களின் தேவன்,
இவர்கள்தான் தெய்வத்தை நோக்கி பார்க்க முடியும். These are the ones that could look unto God. వీరే ప్రభువును తేరి చూడగలరు. எங்களுக்கு பலன் இல்லை. We have no strength. మాకు శక్తి లేదు. நாங்கள் என்ன செய்ய வேண்டும் எங்களுக்கு தெரியவில்லை. Neither do we know as to what must we do. ఏమి చేయుటకును మాకు తోచదు. இஸ்ரவேலரின் பரிசுத்தரை நோக்கி கொண்டிருக்கிறோம். We are only looking unto the Holy One of Israel. ఇశ్రాయేలు పరిశుద్ధ దేవుని తేరి చూచున్నాము. என்ன செய்ய வேண்டும் என்று அறியாமல் வந்திருக்கிற சகோதரனே சகோதரியே, கர்த்தர் உன்னோடு கூட பேசுகிறார். Brother and sister, come over here knowing not as to what must you do. Behold, the Lord is speaking to you. ఏమి చేయవలనో తెలియకుండా వచ్చినటువంటి సహోదరుడా సహోదరి, ప్రభు నీతో మాట్లాడుచున్నారు. எங்கள் கண்கள் உம்மையை நோக்கி Our கொண்டிருக்கிறது. eyes are kept upon thee. మా కన్నులు మీ వైపే చూచున్నవి. அடுத்ததாக அவர்கள் செய்தது என்ன? And subsequently what did they do? తర్వాత వారు ఏమి చేస్తున్నారు? 13ஆம் வசனத்தில் அவர்கள் கர்த்தருக்கு முன்பாக நின்றார்கள். And in verse 13 we read they stood before the Lord. 13వ వాక్యమందు వారు యెహోవా సన్నిధిని నిలువబడిరి. யூதா கோத்திரத்தார் அனைவரும், All the tribes of Judah together, యూదా వారందరును, their children, వారి యొక్క శిశువులను, பெண் ஜாதிகள், their wives, వారి యొక్క భార్యలు, அவருடைய குமாரர்கள், their sons, వారి యొక్క పిల్లలు எல்லாருமே கர்த்தருக்கு முன்பாக வந்து நின்றார்கள். all of them together had stood before the Lord. వారందరూ యెహోవా సన్నిధిని నిలువబడిరి. இது ஒரு அர்த்தத்திலே ஒரு பெரிய ஐக்கியத்தை காண்பிக்கிறது. In an interpretation this shows this great fellowship. ఇది ఒక అర్థమునందు గొప్ప సహవాసమును చూపుచున్నది. தேவனிடத்திலே சகாயம் தேட வேண்டுமானால் உன்னுடைய குடும்பத்தை ஒருமனப்படுத்து. If at all you need to find a favor from the eyes of God, you need to unite your family. దేవుని యొద్ద మీరు సహాయమును పొందుకొను నిమిత్తము మీ కుటుంబమునందు మీరు ఐక్యముగా ఉండవలెను. குடும்பம் குடும்பமாக ஐக்கியமுள்ளதாய் மாறட்டும். Every family will have to become the one that is so united. ప్రతి ఒక్క కుటుంబమును ఆ కుటుంబముగా ఐక్యపడవలెను. கர்த்தருக்கு முன்பாக நின்றார்கள் என்றால் அந்த அர்த்தம் என்ன? When it is meant that they all stood before the Lord, what does that mean? యెహోవా ఎదుట నిలువబడిరనగా అర్థం அது ఏమిటి? நல் மனசாட்சியை காண்பிக்கிறது. That shows good conscience. అది మంచి మనస్సాక్షిని நீ చూపుచున్నది. கர்த்தருக்கு முன்பாக வந்து நிற்க உனக்கு ஒரு நல் மனசாட்சி அவசியம். For you to come and stand before God, you need to have a good conscience. నీవు దేవుని ఎదుట వచ్చి నిలువబడ్డకు నీకు మంచి మనస్సాక్షి అవసరము. உன்னுடைய நல் மனசாட்சி கெட்டு போயிருந்தால் பரிசுத்த தெய்வத்துக்கு முன்பாக, இஸ்ரவேலின் பரிசுத்தத்துக்கு முன்பாக நீ எப்படி வந்து நிற்பாய்? If your good conscience is defiled, how shall it be possible for you to come and stand before the Holy One of Israel, the God? నీ యొక్క మంచి మనస్సాక్షి చెరపబడి ఉండినట్లయితే ఇశ్రాయేలు పరిశుద్ధ దేవుని ఎదుట నీవేలాగున నిలవగలవు? இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் உன்னுடைய மனசாட்சி சுத்தமாக்கப்படுவதாக. By the blood of Lord Jesus Christ, therefore, may your conscience be cleansed. యేసుక్రీస్తు యొక్క రక్తము చేత నీ యొక్క మనస్సాక్షిని శుద్ధి చేసుకొనుము. இவர்கள் கர்த்தருக்கு முன்பாக நின்ற பொழுது, When they stood before the Lord, వీరు దేవుని ఎదుట నిలువబడినప్పుడు நடந்த காரியங்களை தொடர்ந்து வாசித்துக் கொள்ளுங்கள். kindly read for yourself as to what happened thereafter. జరిగినటువంటి కార్యములు మీరు చదువుకొనుడి. தேவன் அவளுக்காக யுத்தம் செய்தார். The Lord conducted the battle for them. వారి యొక్క యుద్ధమును ప్రభువే చేసినారు. அவருடைய சத்துருக்களின் மேலிலே அவர்கள் களி கூர்ந்தார்கள். And as a result of that, they celebrated over their enemies. వారు శత్రువుల మీద వారు ఆనందమును పొంది ఉన్నారు. 27ஆம் வசனத்துல நாம் அப்படி படிக்கிறோம். And that is what we read in verse 27. 27వ వాక్యమందు అలాగున చదువుచున్నాము. தேவனால் பயங்கரம் உண்டாயிற்று. And there was a terror fell upon them from the Lord. దేవుని యొక్క భయంకరం అక్కడ కలిగి ఉన్నది. எல்லா துஷ்ட வல்லமைகளும் பிரேதங்களாக கீழே விழுந்து போனார்கள். All evil powers fell flat like dead bodies. దుష్ట శక్తులన్నీ అక్కడ మృతముగా కనిపించినవి. உன் சகாயத்திற்காக கர்த்தரையே நீ நோக்கி பார்ப்பாய். Therefore, for your favor and help, you shall only look at the Lord. నీ యొక్క సహాయం నిమిత్తమును దేవుణ్ణి తేరి చూడవలెను. ஐந்தாவதாக ஒரு ராஜாவை சொல்லி முடிக்கிறேன். And fifthly, I would like to share with you about another king and conclude this. ఐదవదిగా మరొక రాజు గురించి చెప్పెదను. 25ஆம் சங்கீதத்திலே தாவீது ராஜாவை குறித்து படிக்கிறோம். In Psalm 25, we read about King David. 25వ కీర్తన యందు దావీదు రాజు గురించి చదువుచున్నాము. 25ஆம் சங்கீதம் 15ஆம் வசனம். Psalm 25, verse 15. 25వ కీర్తన 15వ వాక్యము. என் கண்கள் எப்போதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது. அவனே என் கால்களை வலைக்கு நீங்களாக்கி விடுவார். Mine eyes are ever toward the Lord,
for he shall pluck my feet out of the net. தெய்வத்திற்கு ஸ்தோத்திரம். Praise be to the Lord. ప్రభువుకు స్తోత్రము. தன்னுடைய பிரச்சனைகளை 3 வார்த்தைகளிலே அவன் விளக்குகிறான். Here he shares his problems in 3 words. అతని యొక్క సమస్యలను మూడు కార్యములుగా చెప్పుచున్నాడు. 15ఆம் వచనத்திலே அது வலை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. In the 15 words that is mentioned as a net. 15 వాక్యమందు అది వల అని చెప్పబడి ఉన్నది. 17ஆம் వచనத்திலே இடுக்கண் டிஸ்ட்ரெஸ் இறுக்கண் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. In verse 17 that is mentioned as a distress. 17 వాక్యమందు ఇక్కట ఉన్నది. 22ஆம் వచనத்திலே ఇక్కட்டுகள் குழப்பங்கள் என்று And சொல்லப்பட்டிருக்கிறது. also in verse 22 the same as meant as troubles or confusions. 22 వాక్యమందు బాధలని చెప్పబడి ఉన్నవి. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவனுடைய கண்கள் கர்த்தரை நோக்கி இருந்தது. In such situations his eyes are always kept upon the Lord. ఇటువంటి సందర్భములందు అతడు దేవుని వైపే చూచినాడు. அவனுடைய கால்களை கர்த்தர் வலைக்கு நீங்களாக்கி விட்டார். The Lord is the one who set his feet free from the nets. అతని యొక్క పాదములను ప్రభు వలలో నుండి విడిపించినారు. தேவ பிள்ளையே, இந்த பாதையில் எத்தனையோ வலைகள் நமக்காக விரிக்கப்பட்டிருக்கிறது. Child of God, in this path there are numerous nets spread for our feet. దేవుని యొక్క బిడ్డ యొక్క మార్గమందు మన యొక్క పాదముల నిమిత్తము ఎన్నో వలలు పరచబడి ఉన్నవి. அவர்தான் வேறொன்றிய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோக்கி நம்மை தப்பிவிக்கிறவர். And that Lord is the one who set us free from the subtle snares of the enemy and from the noisome pestilence of the land. ఆయనే మనల్ని వేటగాని ఉరి నుండి నాశనకరమైన తెగుల నుండి కాపాడు దేవుడు. உனக்கு விரோதமாக சத்துருக்கள் வலைகளை விரிக்கும் பொழுது நீ உன்னுடைய கண்களை கர்த்தரை நோக்கி பதித்து விடு. Whenever the enemy spread his net against you, you shall keep your eyes upon your God. నీ యొక్క శత్రువు నీకు విరోధముగా వలను పరిచినప్పుడు నీవు దేవుని వైపు తేరి చూడుము. என் கண்கள் எப்போதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது. Mine eyes are ever upon the Lord. నా కను దృష్టి ఎల్లప్పుడూ యెహోవా వైపునకు తిరిగి ఉన్నది. 34ஆம் சங்கீதமும் தாவீதின் சங்கீதம்தான். Also Psalm 34 is a psalm of David. 34వ కీర్తన కూడా దావీదు కీర్తన ఉన్నది. அந்த பிராக்கெட்ல அவன் அபிமெலேக்கு முன்பாக வேஷம் மாறின பொழுது அவனால் துரத்தி விடப்பட்ட போது அவன் அதை பாடினான். It is mentioned that in the introductory brackets, when his son Abimelech rose against him, he was driven away and he was running. పైభాగమందు మనము చదివినప్పుడు అబీమెలెకు ఎదుట వెర్రివాని వలె ప్రవర్తించి అతని చేత తోలివేయబడిన తర్వాత రచించినటువంటి కీర్తన. 2ஆம் வசனத்திலே தன்னை குறித்து அவன் சிறுமைப்பட்டவர்கள் என்று சொல்லுகிறார். In verse 2 he talks about himself as the humble. రెండో వాక్యమందు అతడు దీనుడిగా చెప్పుచున్నాడు. 5ஆம் வசனம், அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவருடைய முகங்கள் வெட்கப்படவில்லை. And in verse 5 it is mentioned they looked unto him and were lightened and their faces were not ashamed. 5వ వాక్యమందు వారు ఆయన తట్టు చూడగా వారికి వెలుగు కలిగెను, వారి ముఖములు ఎన్నడను அவரை లజ్జింపకపోవెను. நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. They looked unto him and were lightened and they were not ashamed. వారు ఆయన తట్టు చూడగా వారికి వెలుగు కలిగెను, వారి ముఖములు ఎన్నడను లజ్జింపకపోవెను. நீ தேவனை நோக்கி பார்த்தால் வெட்கப்பட்டு போவதில்லை. Therefore if you also will look unto God, you shall not be in shame. నీవు దేవుని తట్టు తేరి చూచినట్లయితే నువ్వు ఎన్నడను సిగ్గునందవు. 141ஆம் சங்கீதமும் தாவீதின் சங்கீதம்தான். Even Psalm 141 is the psalm of David. 141వ కీర్తన కూడా దావీదు కీర్తన ఉన్నది. 8ஆம் వசனத்தில் அவன் என்ன சொல்லுகிறார்? What does he say in verse 8? 8వ వాక్యమందు ఏమి చెప్పుచున్నాడు? என் கண்கள் உம்மை நோக்கி இருக்கிறது, Mine eyes are unto thee, O Lord. ప్రభువా నా కన్నులు నీ తట్టు చూచున్నవి. உம்மை நம்பி இருக்கிறேன், I trust in thee. నీ శరణు జొచ్చినాను. என் ஆத்துமாவை வெறுமையாய் விடாதேயும். Therefore leave not my soul destitute. నా ప్రాణము దారపోయకుము. ஆம், கர்த்தர் அவனுடைய ஆத்துமாவை நன்மையினால் நிரப்பினார். Indeed, God filled his soul with all goodness. ప్రభు అతని యొక్క ప్రాణమును మేలుతో నింపి ఉన్నారు. அவனுடைய கண்கள் கர்த்தரை நோக்கி இருந்தது. His eyes were always upon the Lord God. అతని యొక్క కన్నులు ఎల్లప్పుడూ ప్రభువైన తేరి చూచున్నవి. இப்படி எத்தனையோ பக்தர்கள் தெய்வத்தையே நோக்கி பார்த்தார்கள். Like this, there were many godly that have only looked unto God. ఇలాగ ఎంతో మంది భక్తులు దేవుని తేరి చూచున్నారు. இந்த தூதின் 2ஆம் பகுதிக்கு வருகிறேன். Now we come to the second portion of this message. ఈ యొక్క వర్తమానం యొక్క రెండో భాగమునకు వచ్చేదము. சகாயம் அடையும்படி அவர்கள் கர்த்தரை தேட வேண்டும். Now in order to find help, they now will have to seek the Lord. వీరి సహాయమును పొందు నిమిత్తము దేవుని యొద్ద విచారింపవలెను లేక వెదకవలెను. கர்த்தரை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று
ஆண்டவர் பரலோகத்திலிருந்து பார்க்கிறாராம். From the heaven, the Lord is going on looking if at all there is a person with understanding who will seek God. యెహోవాను వెదుకువారు కలరా అని చెప్పి ప్రభు ఆకాశం నుండి చూస్తున్నారు. தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ? Is there a man with understanding who seeks the Lord? వివేకము కలిగి దేవుణ్ణి వెదుకువారు కలరా? பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். From heaven, the Lord looked at the men on earth. యెహోవా ఆకాశం నుండి చూచి నరులను పరిశీలించెను. எல்லாரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்கள். And all of them together have gone astray and got corrupted. వారందరూ దారి తొలగి బొత్తిగా చెడి ఉన్నారు. ஒரு தேவ பிள்ளை தன்னுடைய சகாயத்திற்காக தெய்வத்தை தேட வேண்டும். A child of God, in order to find help, will have to seek the Lord. ఒక దేవుని యొక్క బిడ్డ తన సహాయం నిమిత్తము దేవుణ్ణి వెదకవలెను. முதலாவதாக தேவனை தேடுகிற விதத்திலே எப்படி ஒரு மனுஷன் தெய்வத்தை தேடலாம் என்று 5 காரியங்களை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். First and foremost, I want to share with you about 5 ways as to how a person will be able to seek the Lord. మొదటిగా దేవుణ్ణి వెదుకుట విషయమందు ఒక మనుషుడు ఏ రీతిగా దేవుణ్ణి వెదకవలెనని చెప్పి 5 విషయములు చూచెదము. ஆண்டவர் மனுஷனிலிருந்து எதிர்பார்க்கிற ஒரு பிரதான காரியம் தெய்வத்தை அவன் வாழ்க்கையிலே தேட வேண்டும். The most important and a significant thing that the Lord desire from a person's life is that that person might seek the Lord. దేవుడు మనుషుని యందు ప్రాముఖ్యముగా ఎదురు చూచినటువంటి కార్యము తన జీవితమందు దేవుని అతడు వెదకవలెను. மலை பிரசங்கத்திலே தன்னுடைய ஜனத்தை பார்த்து சொன்னார், முதலாவது தேவ ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் நீங்கள் தேடுங்கள் என்று சொன்னார். And that is the reason why in the sermon on the mount the Lord said very clearly, first seek ye the kingdom of God and his righteousness. కొండ ప్రసంగమునందు ప్రభు చెప్పిరి మొదటిగా దేవుని యొక్క నీతిని ఆయన యొక్క రాజ్యమును మొదట వెదుకుడి అని చెప్పెను. செப்பனியா தீர்க்கதரிசி 2ஆம் அதிகாரத்தின் 3ஆம் வசனத்திலே அந்த தீர்க்கதரிசி என்ன சொல்லுகிறான்? And as we read the book of Zephaniah chapter 2 verse 3, what does that prophet say? జెఫన్యా 2వ అధ్యాయము 3వ వాక్యమందు ప్రవక్త ఏమి చెప్పుచున్నాడు? தேசத்தில் உள்ள எல்லா சிறுமையானவர்களே, Ye that are poor in the land. దేశములో సాత్వికులై. செப்பனியா 2:3 நாம் அதை படிக்கிறோம். We can read about that in Zephaniah chapter 2 verse 3. జెఫన్యా 2వ అధ్యాయము 3వ వాక్యము. தேசத்தில் உள்ள எல்லா சிறுமையானவர்களே, கர்த்தருடைய நியாயத்தை நடப்பிக்கிறவர்களே, அவரை தேடுங்கள், நீதியை தேடுங்கள், மனத்தாழ்மையை தேடுங்கள், அப்பொழுது ஒருவேளை கர்த்தருடைய கோபத்தின் நாளிலே மறைக்கப்படுவீர்கள். Seek ye the Lord, all ye meek of the earth, which have wrought his judgment. Seek righteousness, seek meekness. It may be ye shall be hid in the day of the Lord's anger. கர்த்தரை தேடுங்கள், Seek ye the Lord. యెహోవాను వెదుకుడి. நீதியை தேடுங்கள், Seek the judgment. నీతిని వెదుకుడి. மனத்தாழ்மையை தேடுங்கள், Seek also to be meek. దీన మనస్సును వెదుకుడి. தெய்வத்துக்கு மகிமை உண்டாகட்டும். Glory be to God. దేవునికి మహిమ కలుగును தன்னுடைய గాక. வாழ்க்கையிலே தேவன் ஒரு மனுஷன் இவைகள் எல்லாவற்றையும் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். The Lord desired that a man may be seeking all these things in his life. ఒక మనుషుడు తన యొక్క జీవితమునందు వీటన్నిటిని వెదుకుచుండవలెను. கர்த்தரை தேடுதல் என்ற பகுதி வரும் பொழுது When it comes to seek the Lord, యెహోవాను వెదుకుటనే భాగమందు அதுல முதலாவது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், the most important thing that we need to pay attention to is మొట్టమొదటిగా చూడవలసినది 2ஆம் நாளாகமம் 19ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். 2 Chronicles chapter 19 verse 3. రెండో దినవృత్తాంతములు 13వ అధ్యాయము 3వ వాక్యము. ஆகிலும் நீ விக்கிரக தோப்புகளை தேசத்தை விட்டு அகற்றி தேவனை தேட உம்முடைய இருதயத்தை நேராக்கின விஷயத்தில் தேவனை தேட உம்முடைய இருதயத்தை நேராக்கின விஷயம். Thou hast prepared thine heart to seek God. దేవుని యొద్ద విచారణ చేయుటకు నీవు మనస్సు నిలుపుకొని ఉన్నావు. தெய்வத்தை தேட வேண்டுமானால் உன்னுடைய இருதயம் நேராக்கப்பட வேண்டும். Therefore, if at all you will have to seek God, first and the foremost, your heart will have to be straightened or prepared. దేవుణ్ణి విచారించుటకు దేవుణ్ణి వెదుకుటకు మొట్టమొదటిగా మన యొక్క మనసు లేక హృదయము అది తిన్నగా ఉండవలెను. இதான் 11ஆம் அதிகாரத்தின் 16ஆம் வசனத்திலும் படிக்கிறோம். And this is what we also read in chapter 11 verse 14. 11వ అధ్యాయము 16 వాక్యమందు కూడా చదువుచున్నాము. 11-16 தங்கள் தேவனாகிய கர்த்தரை தேடுகிறதற்கு தங்கள் இருதயத்தை நேராக்கினவர்கள்
இருதயம் தேவனை தேட நேராக வேண்டும். In chapter 11 verse 14 we read that the people who have executed or straightened their hearts in preparation to seek the Lord. 16వ వాక్యమందు దేవుని వెదుకు నిమిత్తము తమ యొక్క హృదయము లేక మనస్సును వారు తిన్నదిగా లేక నిలుపుకొనవలెను. 21 நாளாகவும் 22:19 கூட நாம் அதை படிக்கிறோம். We can also read the same in First Chronicles chapter 22 verse 19. మొదటి దినవృత్తాంతంలో 22వ అధ్యాయము 19వ వాక్యము. உங்கள் இருதயத்தையும் உங்கள் ஆத்துமாத்தையும் உங்கள் தேவனாகிய கர்த்தரை தேடுகிறதற்கு நேராக்கி. Therefore you shall set your heart and your soul to seek the Lord your God. మీ యొక్క హృదయపూర్వకంగా మీ యొక్క దేవుడైన యెహోవాను వెదుకుటకు మీ మనసులో దృఢపరచుకొనవలెను. இந்த 3 వచనங்களிலும் நாம் என்னத்தை பார்க்கிறோம்? In all these 3 verses what did we note? ఈ యొక్క 3 వాక్యములలో మనం ఏమి చూస్తున్నాము? தன்னுடைய வாழ்க்கையிலே தெய்வத்திடத்திலே சகாயம் பெறும்படியாக தெய்வத்தை தேடி அவன் வர வேண்டுமானால் முதலாவது அவனுடைய இருதயம் தேவனுக்கு நேராக்கப்பட வேண்டும். First and foremost, if they come unto God seeking for some help, they will have to first prepare and seek and keep their heart straight to seek the Lord. దేవుని యొద్ద నుండి సహాయమును పొందు నిమిత్తము దేవుని వెదుకుటకు మొట్టమొదటిగా వారి యొక్క హృదయము దేవుని వైపు అది చక్కపరచబడవలెను. தெய்வ இருதயத்தை நேராக்காமல் இருதயத்தை சபையாக்காமல் நீ தெய்வத்தை தேடி வருவாயானால் நீ தேடுவாய், ஆனால் தெய்வத்தை உன்னால் கண்டுபிடிக்கப்பட முடியாது. Without preparing your heart or setting your heart right, if you come to seek the Lord, though you may seek the Lord, you shall not find God. నీ యొక్క హృదయమును నువ్వు చక్కపరచుకొనకుండా సరిదిద్దుకొనకుండా దేవుని సహాయం నిమిత్తం వెతుకుటకు వచ్చినట్లయితే దాన్ని బట్టి నీకేది దొరకదు. பதற்றமடைந்த ஒரு வாலிபன் ஒரு சாதுவிடத்திலே வந்தான். There was a man who was perturbed. He had come unto a sage. మిక్కిలి కలతతో ఉండినటువంటి ఒక యవనస్తుడు ఒక సాధువు యొద్దకు వచ్చెను. அவன் பதற்றமாய் வந்து நிற்கிறதை அந்த சாது கண்டார். And the sage looked at him. He was all palpitating. అతడుకు భయముతోను పిరికితోను వచ్చినది అతడు ఎరిగి ఉన్నాడు. அவன் அவரை பார்த்து சொன்னான், நான் தெய்வத்தை காண வேண்டும். Therefore he looked unto the sage and said, I must see God. అతడు చెప్పి ఉన్నాడు, నేను దేవుణ్ణి చూడవలెను. அவர் கொஞ்ச நேரம் பொறுத்து சொன்னார், நீ தெய்வத்தை காண வேண்டுமானால் இந்த ஆசிரமத்தின் பகுதியில் இருக்கிற ஒரு குளம் உண்டு, அந்த இடத்துல போய் அந்த தண்ணீரிலே உன்னுடைய முகத்தை நீ கண்டு விட்டு வா என்று சொன்னார். The sage waited for a while and then responded unto him saying, if you truly want to see God, you go to a pond which is next to this hut, and in the pond you shall look at your own face as a reflection of the water, and then you come back here. నీవు దేవుణ్ణి చూడవాలంటే ఈ యొక్క ఆశ్రయం పక్కన ఒక కోనేరు కనిపించినది, దానిలో నీ యొక్క ముఖమును చూచుకొని తర్వాత రమ్మని చెప్పాను. அவன் போய் பார்த்தான். He had been to the pond and had a look at his face. అతడు వెళ్లి తన యొక్క ముఖమును చూచుకున్నాడు. தண்ணீரிலே அவனுடைய முகம் பிரதிபலிக்கவில்லை. His face did not reflect in the waters of the pond. ఆ యొక్క నీళ్లలో అతని యొక్క ముఖము ప్రతిబలించలేదు. தண்ணீர் கலங்கி சேற்றினால் கலங்கி இருந்தது. Because the water was murky because of mud. ఆ యొక్క నీళ్లలో బురద కలిసి ఉన్నది. சாது சொன்னார், கொஞ்சம் அவன் கேட்டார், கண்டையா முகத்தை கண்டாயான்னு கேட்டார். When he returned, the sage asked him, were you able to look at your face? ఆ యొక్క సాధువు అడిగినారు, నీ యొక్క ముఖమును చూచినావా? இல்லை ஐயா என்று சொன்னான். He said no. అయ్యా లేదు అని చెప్పాను. கொஞ்ச நேரம் அமர்ந்திருக்க சொன்னார். Then the sage suggested he may be seated quietly for a while. కొంత సమయం నిమ్మలమగా ఉండమని చెప్పాను. பிற்பாடு அவன் போய் பார்த்தான். And after that he once again bent and saw. దాని పిమ్మట మరలా వెళ్లి చూచెను. அந்த தண்ணீரில் அவனுடைய முகம் தெளிவாய் தெரிந்தது. He was able to see clearly his face in the water. ఆ యొక్క నీళ్లలో అతని యొక్క ముఖము స్పష్టంగా తెలిసెను. சாது இதற்கு என்ன அர்த்தம் என்று கேட்டார். Then the sage asked him, what do you think is the meaning for all these things? దీనికి అర్థం ఏమని చెప్పి సాధువు అడిగి ఉన్నాడు. அவன் அர்த்தம் தெரியாமல் நின்றான். He stood without knowing as to what should be the answer. అతనికి ఎటువంటి అర్థము తెలియలేదు. அதற்கு அவர் பதில் கொடுத்தார். Then the sage responded unto him saying, దానికి అతడు ప్రత్యుత్తరం ఇచ్చినాడు, உன்னுடைய இருதயம் கலவரத்தோடும் பதற்றத்தோடும் இருந்தால் நீ தெய்வத்தை உன்னாலே காண முடியாது. when your heart is in trouble or in a state of confusion, you shall also not be able to see God in your life. నీ యొక్క హృదయము కలవరముతోను కల్లోలముతో ఉండినట్లయితే నువ్వు దేవుణ్ణి చూడలేవు. ஒரு நாள் விசுவாச வீட்டில் இருந்தேன். Once I was in a faith home. ఒకసారి నేను విశ్వాస గృహములో ఉంటిని. இன்னொரு பிரான்ச்சில் இருக்கிறதான ஒரு சகோதரனும் சகோதரி இரவு 1 மணிக்கு வந்தார்கள். A brother and a sister of another branch had come to this faith home where I was at 1 in the midnight. మరొక శాఖ విశ్వాస గృహములో ఉండినటువంటి సహోదరుడు సహోదరి రాత్రి సమయంలో 1ంటికి వచ్చి ஒரே பதற்றமா இருந்தார்கள். And they were all palpitating
in trouble. మిక్కిలి కలవరముతో ఉండిరి. நான் கேட்டேன் என்ன விஷயம்? I asked them as to what's the matter. నేను అడిగినాను విషయం ఏమిటి? அவர்கள் ஒரு கட்சியை சார்ந்தவர்கள். And they belong to a certain political party. వారు ఒక రాజకీయ కార్యములకు చెందిన వారు. நாங்க பிரச்சனைக்குள்ள இருக்கிறோம். And they said we are in a problem. మేము సమస్యలో ఉన్నాము. எங்க கட்சி தலைவரை பார்க்க நீங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களான்னு கேட்டார்கள். கட்சி தலைவரை பார்க்க நான் ஹெல்ப் பண்ணுவேன். Would you kindly help us that we would be able to meet the leader of our party? ఆ యొక్క రాజకీయ నాయకుడిని కలిసి మాకు సహాయం చేదురని అడిగిరి. நான் ஒரு அந்த வாரம் கன்வென்ஷன் வாங்க கன்வென்ஷன் போலான்னு கன்வென்ஷன் கூட்டி போனேன். And I also had to go to the convention that week to that place. I had been there. ఆ యొక్క సమయమందు ఆ యొక్క స్థలమునకు నేను కన్వెన్షన్ వెళ్ళిచున్నాను. அவர்கள் பெரிய கட்சி தலைவரையே கண்டு சமாதானமாய் போனார்கள். And they beheld at the leader of the greatest party. And they Hallelujah. returned to peace. Hallelujah. தெய்வத்திற்கு மகிமை உண்டாகட்டும். Glory be to God. దేవునికి మహిమ కలుగును గాక. இருதயம் ஒரு குப்பை தொட்டி போல இருந்தால் இந்த தெய்வத்தை உன்னால் தேட முடியாது. If the heart is like a dust bin, you will not be able to see this God or be able to see him. నీ యొక్క హృదయం ఒక కుప్ప తొట్టి వలె ఉండినట్లయితే నువ్వు దేవుని వెదకలేవు. கொஞ்சம் கண்ணை மூடி பாருங்க, அந்த டஸ்ட்பின் எப்படி இருக்குன்னு பாருங்க. Close your eyes for a while and see as to what is the status of the dust bin. మీరు ఒక నిమిషం కన్నులు మూసుకొని కుప్ప తొట్టి ఎలా ఉండదు తలంచి எத்தனை చూడండి. கேசுகள் அதுக்குள்ள இருக்கு. What amount of cases are there? ఎన్ని విధమైనవి దానిలో ఉన్నవి. சுத்திகரிக்கப்படாத பாவங்கள், Unsanctified sins, శుద్ధీకరింపబడలేని పాపములు, பழி வாங்குற எண்ணங்கள், the mind of vengeance. పగ తీర్చుకునే తలంపులు, எத்தனையோ காரியங்கள் அதுக்குள்ள இருக்கு. There are so many things in that bin. ఎన్నో కార్యములు దానిలో కనిపించున్నవి. நீ கர்த்தரை பரிசுத்த தெய்வத்தை தேட வேண்டுமானால் இந்த 3 வசனங்கள் சொல்லுகிறது, இருதயங்கள் நேராக்கப்பட வேண்டும். If you will have to seek the Lord, these 3 verses declare that your heart will have to be set right, it will have to be prepared. ఈ యొక్క 3 వాక్యములు చెప్పుచున్నవి నీవు దేవుని వెదకవల్లంటే నీ యొక్క హృదయము చక్కపరచబడవలెను. இதை எஸ்ரா சற்று விசேஷமாக சொல்லுகிறார். Ezra speaks about this a little more clearly. ఎజ్రా దీని గురించి కొంత విశేషముగా చెప్పుచున్నాడు. எஸ்ரா 7ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். Ezra chapter 7 verse 10. ఎజ్రా 7వ అధ్యాయము 10వ వాక్యము. கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதின்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் உபதேசிக்கவும் எஸ்ரா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தான். Ezra had prepared his heart to seek the law of the Lord and to do it. இங்கிலீஷ்ல அழகா சொல்லப்பட்டிருக்கு. In English it is meant very clearly. ఆంగ్లం నందు స్పష్టంగా చెప్పబడి ఉన్నది. தன்னுடைய இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தார். He prepared his heart తన యొక్క హృదయమును అతడు సిద్ధపరచుకొనెను. தெய்வத்தை தேடும்படியாய், in order to seek the Lord. దేవుని వెదుకు నిమిత్తము. எனவே கர்த்தரை தேடுகிற எந்த மனுஷனா இருந்தாலும் முதலாவது அவனுடைய இருதயம் கர்த்தருக்கு நேராக சீர்பட வேண்டும். Therefore, whoever that person be who is seeking the Lord, first and the foremost, his heart will have to be prepared. దేవుని వెదుకున్నటువంటి ఏ యొక్క మనుషుడైనప్పటికీ మొట్టమొదటిగా తన యొక్క హృదయము దేవుని ఎదుట చక్కపరచబడవలెను. எனவேதான் தாவீது ராஜா என்ன சொல்லுகிறார்? And that is the reason why, what did King David say? అందుచేత దావీదు రాజు ఏమి చెప్పెను? ஆண்டவரே, என்னை ஆராய்ந்து என்னை அறிந்து கொள்ளும். Lord, examine thou me and understand me. ప్రభువా నన్ను పరిశోధించి తెలుసుకొనుము. என்னுடைய இருதயத்தை சோதித்து பாரும். Lord, prove my heart. నా యొక్క హృదయమును పరీక్షించి చూడుము. ராக்காலத்திலே என் இருதயத்தை சோதித்து Lord, பாரும். search my heart in the night time. రాత్రి సమయమందు నా యొక్క హృదయమును పరిశోధించుము. கர்த்தரை தேடுகிறவருடைய இருதயம் கர்த்தருக்கு நேராய் நேராக்கப்பட வேண்டும். For the person who seeks the Lord will have to have his heart prepared for him. దేవుని వెదుకున్నటువంటి వారి యొక్క హృదయము దేవుని వైపు త్రిప్పబడవలెను. இந்த வார்த்தையை நீ கேட்கும் பொழுது உன்னுடைய இருதயத்தை ஆராய்ந்து பார். Even as you are listening to this word, examine your heart. ఈ యొక్క మాటలు వినినప్పుడే నీ యొక్క హృదయమును పరీక్షించుకొనుము. எத்தனை இருதயம் கர்த்தருக்கு முன்பாக சுத்தமாய் இருக்கிறது? How many of our hearts are clean before the Lord? ఎంతమంది యొక్క హృదయము దేవుని ఎదుట అది పరిశుద్ధముగా కనిపించున్నది. தெய்வத்தை தேட உன்னுடைய இருதயம் தேவனுக்கு முன்பாக நேராய் இருக்கட்டும். In order to seek the Lord, may your hearts be set right and prepared before God. దేవుని వెదుకు నిమిత్తము దేవుని ఎదుట నీ యొక్క హృదయము తిన్నగా ఉండవలెను. இந்த தேவன் உன் இருதயத்தை காண்கிறான். For this God consider your heart. ఈ యొక్క దేవుడు హృదయమును చూచున్నారు. உன்னுடைய இருதயம் சுத்தமாகும்படி இந்த வார்த்தையை கேட்கும்போது விண்ணப்பம் பண்ணிக்கொண்டே இரு. Therefore, in order that your heart may become clean, even as you are listening to this, keep on supplicating to God. నీ యొక్క హృదయము పరిశుద్ధము చేయబడినట్లుగా ఈ యొక్క మాటలు వినినప్పుడే ప్రార్థించుచుండుము. இருதயத்திலே சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தெய்வத்தை தரிசிப்பார்கள். Blessed are they that are clean in heart, for they shall see God. హృదయ శుద్ధి గల వారు ధన్యులు, వారు దేవుణ్ణి చూచెదరు. இரண்டாவது நிபந்தனை என்ன? What is the second condition? రెండవ నిబంధన ఏమిటి? 2 நாளாகமம் 34ஆம் அதிகாரத்தின்
மூன்றாம் வசனம். 2 Chronicles chapter 34 verse 3. రెండో దినవృత్తాంతములు 34వ అధ్యాయము 3వ వాక్యము. அவன் தன் ராஜ்யபாரத்தின் 8ஆம் வருஷத்தில் தான் இன்னும் இளம் வயதாயிருக்கையில் தன் தகப்பனாகிய தாவீதின் தேவனை தேட ஆரம்பித்து போதும். In the 8th year of his reign, while he was yet young, he began to seek after the God of David his father. இது ஒரு நல்ல அனுபவம். This is a very good experience. ఇది ఒక మంచి అనుభవం అయి ఉన్నది. இது யோசியா ராஜாவை குறித்து And சொல்லப்பட்டிருக்கிறது. this is a declaration about King Josiah. ఇది యోషియా రాజును గురించి చెప్పబడి ఉన్నది. இங்க நம்ம என்ன படிக்கிறோம்? What do we read here? ఇక్కడ ఏమి చదువుచున్నాము? தான் இன்னும் இள வயதா இருக்கையில், When he was still young, తాను ఇంకను బాలుడై ఉండగానే தன் தகப்பனாகிய தாவீதின் தெய்வத்தை தேட ஆரம்பித்தான். he began to seek after the God of his father David. తన పితరుడైన దావీదు యొక్క దేవుని యొద్ద విచారించుటకు పూనుకొనెను. உன்னுடைய இளம் வயதிலேயே நீ தெய்வத்தை தேட வேண்டும். Therefore, when you are young, you will have to seek God. ఈ యొక్క యవన కాలమంతా నీకు దేవునిని వెదకవలెను. சமீபத்தில் ஒரு பிள்ளைகளுடைய நிகழ்ச்சியில பிள்ளைகள் ப்ரோகிராம் பண்ணார்கள். Recently, in the Children's Day, the children had performed a program. సమీపమునందు పిల్లల యొక్క దినమందు ఒక కార్యక్రమమును వేసి ఉన్నారు. அவங்க எப்படி ஆராதனைக்கு போகணும்னு சொல்லும்போது அதெல்லாம் இப்ப தேவையில்லை, வயசான பிற்பாடு பார்த்து கொள்ளலாம், இப்ப உலகத்தை சந்தோஷமாய் And அனுபவிக்கணும். some of them said it is time for us to go to the worship, and then the others said this is not the time, this is the time for us to enjoy the world. When we all become old, let us go to worship. దాని అందు యొక్క పిల్లలు ఇప్పుడు మనం ఆరాధనకు వెళ్ళదామని ఒక గుంపు వారు చెప్పినప్పుడు మరొక గుంపు వారు చెప్పుచున్నారు ఇప్పుడు వెళ్ళని అవసరం లేదు, మనం పెద్దవారం అయిన తర్వాత వెళ్ళవచ్చునని చెప్పిరి. தெய்வத்தை தேடுவதற்கு அவன் தன்னுடைய இளம் வயதிலேயே அதை ஆரம்பித்தான். Now he started to seek the Lord when he was still young. అతడు బాలుడై ఉండగానే దేవుని ద విచారించుటకు పూనుకొనినాడు. அது இள வயதின் பக்தி என்று நாம் படிக்கிறோம். And that is what we read also as the devoutness of the youth. అది యవన కాలపు అనురాగం అని చెప్పి చూచున్నాము. எரேமியா 2ஆம் அதிகாரத்துக்கு வரும் பொழுது, As we come to the prophetic book of Jeremiah chapter 2, ఇర్మియా గ్రంథం 2వ అధ్యాయమునకు వచ్చినప్పుడు 2ஆம் வசனத்திலே ஆண்டவர் என்ன சொல்கிறார்? what does the Lord say in verse 2? రెండో వాక్యమందు ఏమి చెప్పెను? நீ என்னை பின்பற்றி வந்த உன் இள வயதின் பக்தியை நான் அறிந்திருக்கிறேன். Now I have known the godliness, known the kindness of thy youth in which you have sought me. నన్ను వెంబడించుచుని యవన కాలంలో నీవు చూపిన అనురాగమును నేను జ్ఞాపకం చేసుకొనిచున్నాను. இள வயதின் பக்தி என்று சொல்லுகிறது எகிப்திலிருந்து புறப்பட்ட போது அவளுக்கு இருந்த நன்றியுள்ள இருதயம். It is when we said the godliness of the youth, that means the heart of gratitude when they left the land of Egypt. ఈ యొక్క యవన కాలపు అనురాగము లేక భక్తి అని చెప్పినప్పుడు ఐగుప్తు దేశం నుండి బయలుదేరి వచ్చినప్పుడు వారికి ఉండినటువంటి కృతజ్ఞత ఉన్నది. வாழ்க்கைப்பட்ட போது இருந்த நேசம் சொல்லுகிறது, வாழ்க்கைப்பட்டுதல் அவர்கள் சீனாய் மலையில் வந்த பொழுதுதான் அந்த அனுபவம் உண்டாயிற்று. And also it is mentioned there as the love at the time of being married, that means the experience that is received at the Mount Sinai. ఈ యొక్క వైవాహిక ప్రేమ అని చెప్పినప్పుడు వారు సీనాయి పర్వతమునకు వచ్చినప్పుడు కలిగినటువంటి కార్యము நம்மை பொறுத்த மட்டிலே அது பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை காண்பிக்கிறது. As far as is concerned, that relates to the anointing of the Holy Spirit. అది మన యొక్క విషయమందు పరిశుద్ధాత్మ అభిషేకమై ఉన్నది. தேவ பிள்ளையே, கர்த்தரை தேடுவதற்கேற்ற ஒரு வயதுதான் இளம் வயது. Child of God, an appropriate time for one to seek the Lord is the time of youth. మనము దేవుణ్ణి వెతుకున్నటువంటి కాలం అది యవన కాలమై ఉన్నది. இந்த இளம் வயதை குறித்து பிரசங்கி எச்சரிக்கிறான். About this youthhood, the preacher warned. ఈ యొక్క యవన కాలంను గురించి ప్రసంగి మనల్ని హెచ్చరించున్నాడు. பிரசங்கி 11ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில், As we read the book of Ecclesiastes chapter 11 verse 9. ప్రసంగి 11వ అధ్యాయము 9వ వాక్యమందు படிங்கள். வாலிபனே உன் இளமையில் சந்தோஷப்படு, உன் வாலிப நாட்களிலே உன் இருதயம் உன்னை பூரிப்பாக்கட்டும், உன் நெஞ்சின் வழிகளிலும் உன் கண்ணின் காட்சிகளிலும் நட. ஆனாலும் இவை எல்லாவற்றின் நிமித்தமும் தேவன் உன்னை நியாயத்தில் கொண்டு வந்து நிறுத்துவார் என்று அறி. அடுத்த வசனம், நீ உன் இருதயத்திலிருந்து சஞ்சலத்தையும் உன் மாம்சத்திலிருந்து தீங்கையும் நீக்கி போடு. இளவயதும் வாலிபமும் மாயையே. தேவநாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். Glory be to the name of the Lord. దేవుని నామమునకు మహిమ కలుగును గాక. இளைஞர்கள் கவனியுங்கள். Youths, please listen to this very carefully. యవనస్తులు శ్రద్ధగా ఆలకించుడి. இளம் வயதிலே நீ தெய்வத்தை தேட வேண்டும். You need to seek
the Lord when you are still young. నీ యొక్క యవన కాలమందు నీ దేవుణ్ణి వెదకవలెను. இல்லை என்றால் உன்னுடைய இளமையின் சந்தோஷத்துக்கு பின்னால் நீ போவாய். Or else you will go behind the pleasures when you are young. లేనట్లయితే నీకు యవనమందు సంతోషం వెంట వెళ్ళదువు. உன்னுடைய வாலிப நாட்களிலே உன்னுடைய இருதயம் உன்னை பூரிப்பாக்கும். May your heart marry thee when you are young. నీ యవన కాలమందు నీ యొక్క హృదయం సంతుష్టిగా ఉండును. உன் நெஞ்சின் வழிகளிலே நீ நட. You shall walk according to the ways of thine heart. నీ కోరిక చొప్పున ప్రవర్తించదవు. கண்ணின் காட்சிகளிலே நட. Also walk in the sight of thine eyes. నీ దృష్టి యొక్క ఇష్టం చొప్పున ప్రవర్తించు. ஆனால் இவைகள் எல்லாவற்றின் நிமித்தமும் தேவன் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்று அறி. But know thou that for all these things God will bring thee into judgment. అయితే వీటన్నిటిని బట్టి దేవుడు నిన్ను తీర్పులోనికి తెచ్చునని జ్ఞాపకం ఉంచుకొనుము. இளம் வயதும் வாலிபமும் மாயையே. Both the youthhood and the young age is but vanity. లేత వయస్సును నడిప్రాయమునవి గతించిపోవునవి. எனவே வாலிபத்தின் இன்பங்களுக்கு பின்னால் போகாதே. Therefore do not go after the pleasures of youthhood. కావున యొక్క యవనమందు కలుగునటువంటి సంతోషముల వెంట వెళ్ళకము. வாலிபர்கள் வாலிப நண்பர்களோடு சேர்ந்து துன்மார்க்க ஜீவியத்திற்கு போக வேண்டாம். The young friends, the youth may not join with your young friends and go after the life of debauchery. యవనులు చెడ్డవారైన యవన స్నేహితులతో కలిసి దుర్మార్గమైన జీవితమునకు వెళ్ళకూడదు. இங்கே ஒரு ராஜா இளம் வயதிலே கர்த்தரை தேடினான். Here we note a king who sought the Lord when he was still young. ఇక్కడ ఒక రాజుతుడు బాలుడై ఉండినప్పుడు దేవుణ్ణి వెతికి ఉన్నాడు. அவர்கள் தீமோத்தேயு போன்றவர்கள். And they are like Timothy. వారు తిమోతి వంటి వారు. வேதத்தில் நாம் என்ன படிக்கிறோம்? What do we read about him? వాక్యమందు ఏమి చదువుచున్నాము? 2 தீமோத்தேயு 3 அதிகாரம் 15 వచనத்திலே 2 Timothy chapter 3 verse 15. 2 తిమోతి 3 అధ్యాయము 15 వాక్యమందు அவன் சிறு வயது முதல் பரிசுத்த வேத எழுத்துக்களை படித்து அறிந்தவன். From his small age he read the holy words of God and knew them. అతడు బాల్యము నుండి పరిశుద్ధ లేఖనములను చదివి ఎరిగినవాడు. இன்னொரு అర్థத்திலே சிறு వయదా இருக்கும் பொழுதே கர்த்தரை தேடினான். In other words, he sought the Lord when he also was young. మరొక మాటలో చెప్పినప్పుడు బాల్యమందు ఉండినప్పుడు అతడు దేవుణ్ణి వెతికి ఉన్నాడు. தெய்வத்திற்கு மகிமை உண்டாகட்டும். Glory be to God. దేవునికి మహిమ కలుగును గాక. பிள்ளைகள் இளம் பிள்ளைகளாய் சிறு வயதா இருக்கும் பொழுதே தெய்வத்தை தேட பெற்றோர் பிள்ளைகளை பயிற்சியுங்கள். When the children are very young, parents, please teach your children, exercise them to know the word of God. మీ యొక్క పిల్లలు లేత వయసులో ఉండినప్పుడే బాల్యమునందే దేవుణ్ణి వెతుకుటకు మీరు వారికి నేర్పించుడి. மூன்றாவதான நிபந்தனை என்ன? What is the third condition? మూడవ షరతు ఏమిటి? உபாகமம் 4 அதிகாரத்துக்கு வரும் பொழுது As we come to the book of Deuteronomy chapter 4, ద్వితీయోపదేశకాండము 4వ అధ్యాయము 29 వచనத்திலே படிக்கிறோம். we can read that in verse 29. 29వ వాక్యము. அப்பொழுது அங்கே இருந்து உன் தேவனாகிய கர்த்தரை தேடுவாய், உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் அவரை தேடும்போது அவரை கண்டடைவாய். If from thence thou shalt seek the Lord thy God, thou shalt find him if thou seek him with all thy heart and with all thy soul. முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் தேடுவது. One will have to seek the Lord with all the heart and with all soul. పూర్ణ హృదయముతోను పూర్ణ ఆత్మతోను వెదుకుట. 119 சங்கீதம் 2 வசனத்தில் அப்படி தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. Blessed are they, as we read in Psalm 119 verse 2. 119వ కీర్తన 2వ వాక్యమందు ఆ రీతిగా వెదుకున్నటువంటి వారు ధన్యులైనారు. அவரை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். Blessed are they that seek the Lord with all their heart. పూర్ణ హృదయముతో ఆయన వెదుకువారు ధన్యులు. அவர்கள் அநியாயம் செய்வதில்லை. And they shall not do injustice. వారు అన్యాయమును చేయరు. தெய்வத்துக்கு மகிமை உண்டாகட்டும். Glory be to God. దేవునికి మహిమ కలుగును గాక. தெய்வத்தை தேட வேண்டுமானால் நமக்கு முழு இருதயமும் முழு ஈடுபாடும் உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். Therefore, if at all we need to seek the Lord, we need to have the whole heart and whole involvement. మనము దేవుణ్ణి వెదకవలంటే పూర్ణ హృదయముతోను పూర్ణముగా దేవుణ్ణి వెదకవలెను. 2 நாளாகமம் 15 அதிகாரத்திலே As we come to 2 Chronicles chapter 15, రెండో దిన వృత్తాంతములు 15వ అధ్యాయమందు ஆசா ராஜாவும் அவருடைய ஜனங்களும் முழு இருதயத்தோடு தேட அவர்கள் தீர்மானம் பண்ணி கொண்டார்கள். both King Asa and all his subjects together have determined to seek the Lord with all their heart. ఆసా రాజును అతని యొక్క జనులందరినూ దేవుణ్ణి వెదుకు నిమిత్తము పూర్ణ హృదయంతో వచ్చినారు. 15 அதிகாரம் 12 வசனத்தில் தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை தங்கள் முழு இருதயத்தோடு தேடுவோம், தங்கள் முழு இருதயத்தோடும்
முழு ஆத்துமாவோடு தேடுவோம் என்று உடன்படிக்கை செய்தார்கள். In verse 12 we read, they entered into a covenant to seek the Lord God of their fathers with all their heart and with all their soul. 12వ వాక్యమందు పూర్ణ హృదయముతోను పూర్ణాత్మతోను మన పితరుల దేవుడైన యెహోవా యొద్ద తమ విచారణ చేయదమని చెప్పి నిబంధన చేసుకొనిరి. அந்த ஆணைக்காக அவர்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாயிருந்தது. Because of that covenant they had a great rejoicing. వారు ఆ రీతిగా ప్రమాణము చేయడాన్ని బట్టి గొప్ప సంతోషము தங்கள் కలిగెను. தெய்வத்தை முழு இருதயத்தோடு தேடினார்கள். And they sought the Lord with all their heart. తమ యొక్క దేవుణ్ణి పూర్ణ హృదయముతో వెతికి ఉన్నారు. 15వ వசனத்தை வாசித்து பாருங்கள். Read for yourself verse 15. 15వ వాక్యము చదివి చూడుడి. முழு மனதோடு தெய்வத்தை தேடினார்கள். And they sought the Lord with all their mind. పూర్ణ మనసుతో దేవుణ్ణి వెతికి ఉన్నారు. தேவன் அவளுக்கு வெளிப்பட்டார். And the Lord revealed himself to దేవుడు them. వారికి ప్రత్యక్షమైరి. சுற்றுப்புறத்திலே யுத்தம் இல்லாமல் அவளுக்கு இளைப்பாறுதல் கிடைத்தது. As a result they did not have any battle from around and they found rest. చుట్టూనున్న దేశస్థులతో యుద్ధము లేకుండా వారికి నెమ్మది కలుగజేసెను. இதுதான் இந்த ஜனத்திற்கு சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம். And this was the prophecy that was given unto this people. ఇది ఆ యొక్క జనులకు చెప్పబడినటువంటి ప్రవచనమైనది. அந்த அதிகாரத்தின் 2ஆம் வசனத்தில் நாம் என்ன படிக்கிறோம்? As we read the second verse of the same chapter, what do we read there? ఆ యొక్క అధ్యాయం 2వ వాక్యం అందు ఏమి చదువుచున్నాము? நீங்கள் அவரை தேடினால் அவர் உங்களுக்கு வெளிப்படுவார். If ye seek him, he will be found of you. మీరు ఆయన యొద్ద విచారణ చేసిన యెడల ఆయన మీకు ప్రత్యక్షమగును. தேவ பிள்ளையே, நீ கர்த்தரை தேடி வந்திருக்கிறாய். Child of God, you have come here seeking God. దేవుని యొక్క బిడ్డ, నువ్వు దేవుణ్ణి వెతికి వచ్చినావు. நீ முழு இருதயத்தோடு முழு ஆத்துமாவோடும் இந்த தெய்வத்தை தேடுவாயானால் அவர் தன்னை உனக்கு வெளிப்படுத்துவார். If you will seek this God with all your heart and with all your soul, he will reveal himself to you. నీ యొక్క పూర్ణ హృదయముతోను నీ పూర్ణాత్మతోను నీ దేవునిని వెతికినప్పుడు ఆయన నీకు ప్రత్యక్షమగుదురు. நம்முடைய சபைக்கு ஐக்கியப்பட்ட ஒரு செட்டியார் குடும்பத்தை நான் அறிவேன். I knew our family from a Chettiar community who have become part of our fellowship. ఈ యొక్క చెట్టియార్ అని చెప్పబడినటువంటి వారు మన యొక్క సంఘంతో ఐక్యపరచబడి ఉన్నారు. அந்த வீட்ல சகோதரி ஒரு இந்து சகோதரி, பக்தி உள்ள சகோதரி. And a sister of that family was a very devout Hindu. ఆ యొక్క ఇంటిలో ఉండినటువంటి సహోదరి భక్తి గల సహోదరి. அவங்க இருந்த தெருவுல முழங்காலில் நின்று தங்களுடைய தேவர்கள் நோக்கி விண்ணப்பம் பண்ணிக்கிட்டே இருப்பார்கள். In the street where they were, the sister would stand on her knees and keep praying unto her gods. వారు ఉండినటువంటి ఆ యొక్క వీధిలో వారు మోకాళ్ళ మీద ఉండి వారు దేవుని ప్రార్థించెదరు. ரொம்ப பக்தியாய் விண்ணப்பம் பண்ணுவார்கள். And they will pray with much devoutness. మిక్కిలి భక్తితో ప్రార్థించెదరు. ஒரு நாள் இந்த சகோதரி ஒரு வெள்ளிக்கிழமை முழங்காலில் நின்று தன்னுடைய தெய்வத்தை வேண்டிக் கொண்டிருந்த பொழுது, One day on a Friday, as a sister was on her knees and were praying unto her gods, ఒక దినం శుక్రవారం ఆమె మోకాళ్ళ మీద ఉండి తన యొక్క దేవుని యొద్ద విజ్ఞాపనం చేయనప్పుడు ஒரு ఆవి வந்து அவங்கள்ட்ட சொல்லுச்சாம், a spirit seemed to have conversed with her. ఒక ఆత్మ వచ్చి ఆమెతో చెప్పెను, ஒரு உருவத்திலே வந்திருக்கு, It had come in a form. ఒక రూపమే వచ్చి ఉన్నది. நீ ஏன் இங்க சும்மா முழங்கால் போட்டு கூப்பிட்டு இருக்கிற? இந்த தெருவுல கடைசில ஒரு பெரியவர் இருக்கிறார், அங்க போய் முழங்கால் போடுன்னு சொல்லிச்சேன். Why are you kneeling here and crying in vain? At the end of the street there is an old man. Why don't you go unto him and pray? నువ్వు ఇక్కడ ఎందుకు మోకాలు వేసుని ప్రార్థించున్నావు? ఇక వీధి యొక్క చివరన ఒక పెద్ద వ్యక్తి కలరు, ఆయన వద్దకు వెళ్ళి మోకరించమని చెప్పాను. அங்க நமக்கு ஒரு சர்ச் இருக்கு கடைசில. At the end of the street we had a church. అక్కడ చివరి భాగమందు మనకు ఒక సంఘము కలదు. உண்மையாய் தேடினால் எந்த மனுஷனும் தெய்வத்தை முழு இருதயத்தோடு தேடினால் இந்த தேவன் அவர்களுக்கு வெளிப்படுவார். If they would seek the Lord, whoever that person be, if there is a sincerity, then this God will be found of them. వాస్తవముగా చెప్పుచున్నాను, నీ యొక్క దేవుని పూర్ణ హృదయముతో నిత్యముగా వెతికినట్లయితే నిత్యముగా ఆయనకు ప్రత్యక్షపరచబడబడుదురు. அந்த சகோதரி ரட்சிக்கப்பட்டு நல்ல விசுவாசியாய் மாறினார். That sister got saved and had become a very good believer. ఆ యొక్క సహోదరి రక్షింపబడి మంచి విశ్వాసిగా మారి ఉన్నారు. எனவே தெய்வத்தை தேட முழு இருதயம் முழு மனதோடு கூட ஆண்டவரை தேடினால் உனக்கு நிச்சயம் அவர் உனக்கு வெளிப்படுவார். And that is the reason why while we are seeking the Lord, if only we seek God with all our heart and soul, surely the Lord will reveal himself unto us. పూర్ణ హృదయముతోను పూర్ణ మనసుతోను దేవుని వెతికినట్లయితే నిశ్చయముగా ఆయనే నీకు బయలుపరచుకొందురు. நான்காவது நிபந்தனை, Fourth condition. 4వ షరతు ஏசாயா 55ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். Isaiah chapter 55 verse 6. యెషయా గ్రంథము 55వ అధ్యాయం 6వ వాక్యము. கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். Seek ye the Lord while he may be found, call ye upon him while he is near. நீதிமொழிகள் 8:17 கூட படியுங்கள். Proverbs 8:17 as well. సామెతలు 8వ అధ్యాయము 17వ వాక్యము.
I love them that love me, and those that seek me early shall find me. என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். இங்கே சொல்லப்பட்ட நிபந்தனை என்ன? What is the condition that is meant here? ఇక్కడ చెప్పబడినటువంటి షరతు ఏమైనది? கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள். We will have to seek the Lord at a time in which we could find him. యెహోవా మీకు దొరుకు కాలమునందు ఆయన వెదుకుడి. தெய்வத்தை தேடக்கூடிய ஒரு நேரத்தை வேதாகமம் சொல்லுகிறது. The Bible suggests a time unto us in which we could seek God. దేవుని వెదుకునటువంటి ఒక సమయమును వేద గ్రంథము తెలియపరుచున్నది. அதுதான் அதிகாலை. And that is early morning. అదే వేకువ జామ ఉన్నది. அதிகாலையிலே என்னை தேடுகிறவர்கள் என்னை தேடுகையில் கண்டடைவார்கள். They that seek me early, as they are seeking, shall find me. వేకువ జామనే నన్ను వెదుకువారు నన్ను కనుగొందురు. எனவே தான் 63ஆம் சங்கீதத்தில் நாம் என்ன படிக்கிறோம்? And that is the reason why as we read Psalm 63, what do we read? కావున 63వ కీర్తన ఏమి చదువుచున్నాము? 63ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம், தேவனே நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். Psalm 63 verse 1, the psalmist said, God, thou art mine, I will seek thee early. 63వ కీర్తన మొదటి వాక్యమందు కీర్తనకర్త చెప్పుచున్నాడు, దేవా నా దేవుడవు నీవే, వేకువనే నిన్ను వెదుకుతును. அருமையான தேவ ஜனமே, கர்த்தரை தேடுகிறதான நேரம் அதிகாலை நேரம். Therefore, beloved children of God, the right time for you to seek the Lord is early morning. ప్రియమైన దేవుని యొక్క జనులారా, దేవుని వెదుకునటువంటి సమయము వేకువ జామ ఉన్నది. நம்மில் எத்தனை பேர் அதிகாலையிலே தெய்வத்தை தேடுகிறோம்? How many of us are seeking God early in the morning? మనలో ఎంతమంది ఉదయకాలంలో దేవుని వెదుకుచున్నాము? கர்த்தரை அதிகாலையிலே தேடுங்கள். Seek ye the Lord very early in the morning. ఉదయకాలమునే మీరు దేవుని వెదుకుడి. ஸ்தோத்திர சத்தத்தோடு, துதியின் சத்தத்தோடு தெய்வத்தை தேடுவோமாக. Let us seek the Lord with a sound of praise and with a shout of praises. స్తోత్ర శబ్దంతోను స్తుతి శబ్దంతోను ఉదయకాలంలో దేవుని వెదకదము. அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். Let us cry unto him when he is still nigh unto us. ఆయన సమీపములో ఉండగా ఆయన వేడుకొనుడి. எப்பொழுது தேவன் மனுஷனுக்கு சமீபமாக வருகிறார்? When does God come nigh unto man? ఎప్పుడు దేవుడు మనుషునికి సమీపముగా వచ్చుచున్నారు? 34ஆம் சங்கீதம் 18ஆம் வசனத்தில், As we read Psalm 34 verse 18, 34వ కీర్తన 18వ వాక్యము, 34:18, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். the Lord is nigh unto them that are of a broken heart. విరిగిన హృదయం గల వారికి యెహోవా ఆసన్నుడై ఉన్నారు. அதுதான் கர்த்தரை அவரை நோக்கி கூப்பிடுகிறதான நேரம். And that is the time in which we shall cry unto our seek అదే our God. దేవుని వెదికి పిలిచినటువంటి సమయమై ఉన్నది. ஒரு நறுங்குண்ட இருதயம் நமக்கு உண்டாகட்டும். We therefore will have to have a broken and a contrite heart. విరిగి నలిగినటువంటి హృదయం వారిలో ఉండవలెను. என்னில் இருக்கிற ஆவியினாலே அதிகாலையில் உம்மை தேடுகிறேன். By the Spirit that is in me, I shall seek thee early, O Lord. నాలో ఉండినటువంటి ఆత్మను బట్టి వేకువనే నిన్ను వెదుకుచున్నాను. இம்மட்டும் காலையில் எழுந்து தெய்வத்தை தேடாத நபர் இருப்பீர்கள் என்றால், If there is any here who does not rise up early and seek not the Lord, ఇక్కడ ఇంకను ఉదయకాలంలో లేచి దేవుని వెదకనటువంటి వారు ఉండినట్లయితే, இன்றைக்கே ஒரு தீர்மானத்தோடு கடந்து போவோம். today you shall go from here with a decision. నేడే ఒక తీర్మానంతో ఇంటికి వెళ్ళుము. கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் நீ அவரை தேடு. You will have to seek the Lord at a time in which you shall find him. యెహోవా మీకు దొరుకు కాలమునందు ఆయన్ను వెదుకుడి. அவர் சமீபமாக இருக்கும்போது அவரை நோக்கி கூப்பிடு. You shall cry unto him when he is still nigh to you. ఆయన సమీపములో ఉండగా ఆయన్ను వేడుకొనుము. ஐந்தாவது நிபந்தனை என்ன? What is the fifth condition? 5వ షరతు ఏమిటి? தானியேல் 9ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். Daniel chapter 9 verse 3. దానియేలు 9వ అధ్యాయము 3వ వాక్యము, நான் உபவாசம் பண்ணி இரட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து தேவனாகிய ஆண்டவரை ஜெபத்தினாலும் விண்ணப்பங்களினாலும் தேட என் முகத்தை அவருக்கு நேராக்கி, I set my face unto the Lord God to seek by prayer and supplication with fasting and sackcloth and ashes. தெய்வத்திற்கு ஸ்தோத்திரம். Praise be to the Lord. ప్రభువుకు స్తోత్రము. தெய்வத்தை தேட ஒரு நிபந்தனை நாம் பார்க்கிறோம். Now here we know the condition to seek the Lord. దేవుని వెదుకు నిమిత్తం ఒక నిబంధన ఇక్కడ చూచున్నాము. முதலாவது உபவாசம். First and the foremost is fasting. మొట్టమొదటిగా ఉపవాసము. ஏற்கனவே உபவாசத்தை குறித்து நான் சொல்லி இருக்கிறேன். I already shared with you about fasting. మొదటిగానే ఉపవాసం గురించి చెప్పి ఉన్నాను. 3 சம்பவங்கள் உபவாசத்திலே நடக்கிறது. And 3 things happen when we fast. 3 కార్యములు ఉపవాసమునందు జరుగుచున్నవి. ஒன்று, ஆத்தும
ஆத்துமா வாடுகிறது. First and the foremost, the soul is afflicted. ఒకటి ప్రాణము వాడిపోవచ్చున్నది. 69ஆம் சங்கீதம் 10ஆம் வசனத்திலே படிக்கிறோம். We can read about that, Psalm 69 verse 10. 69వ కీర్తన 10వ వాక్యము. என் ஆத்துமா வாடும்படி உபவாசித்து அழுதேன். For the affliction of my soul I fasted and cried. ఉపవాసం అంటే నేను కన్నీరు విడిచినాను. ஆத்துமா வாடுகிறது. My soul is chastened. ఈ యొక్క ప్రాణము వాడిపోవచ్చున్నది. 35ஆம் சங்கீதம் 13ஆம் வசனத்திலே As we read Psalm 35 verse 13, 35వ కీర్తన 15వ వాక్యమందు 35:13 நான் உபவாசத்தால் என் ஆத்துமாவை உபத்திரவப்படுத்தினேன். and by fasting I have humbled my soul. 13వ వాక్యమందు ఉపవాసము చేత నా ప్రాణమును ఆయాసపరచుకొంటిని. ஆத்துமாவிலே ஒரு தாழ்மை உண்டாகிறது. There shall be a humility or a humbleness in soul. ప్రాణమునందు ఒక వినయము కలుగుచున్నది. 109ஆம் சங்கீதத்திலே வரும் பொழுது As we come to Psalm 109, 109వ కీర్తన యందు 24ஆம் வசனம் உபவாசத்தினால் என் முழங்கால்கள் தளர்ச்சி அடைகிறது, என் மாம்சம் புஷ்டியற்று உலர்ந்து போகிறது. verse 24, my knees are weak through fasting and my flesh faileth for fatness. 24వ వాక్యమందు ఉపవాసము చేత నా మోకాళ్ళు బలహీనమాయెను, నా శరీరము పుష్టి తగ్గి చిక్కిపోయెను. அப்போ ஒரு மனுஷன் உபவாசம் எடுத்தால் இந்த மூன்று காரியங்கள் நடக்கிறது. That means whenever a person fasts, all these things happen. అప్పుడు ఒక మనుషుడు ఉపవాసం ఉండినట్లయితే ఇక మూడు కార్యములు జరుగుచున్నవి. శరీరத்தில் ஒரு வறட்சி தளர்ச்சி உண்டாகிறது. There shall be a droughtness or a feebleness in the body. శరీరమందు పుష్టి తగ్గిపోవచ్చున్నది. ஆவி ஆத்மாவிலே ஒரு மாற்றம் உண்டாகிறது. There also will be change in spirit and in soul. ఆత్మ జీవమందు కూడా ఒక మార్పు కలుగుచున్నది. எனவே ஜெபத்தினாலே தெய்வத்தை தேட வேண்டும். And that is the reason why by prayer we will have to seek God. కావున ప్రార్థన మూలముగా దేవుణ్ణి వెదకవలెను. உபவாசம் எடுத்து உன்னையே வருத்தி நீ தேவ சமூகத்தில் தெய்வத்தை தேட வேண்டும். By fasting you need to humble yourself, afflict yourself as you seek the Lord. నీ ఉపవాసం ఉండి నిన్ను నీవే ఆయాసపరచుకొని దేవుణ్ణి వెదకవలెను. அங்க இரண்டாவது ஒரு சம்பவம் காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. And there also is a second thing meant there. అక్కడ రెండో విషయం చెప్పబడి ఉన్నది. அவன் உட்கார்ந்த இடம் இரட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்தான். The place where he sat was sackcloth and ashes. అతడు గోనె బట్ట కట్టుకొని బూడిదలో కూర్చునెను. தெய்வத்தை தேடும்படி சாம்பலிலே உட்கார்ந்தான். In order to seek the Lord, he sat on ashes. దేవుణ్ణి వెదుకు నిమిత్తము బూడిదలో కూర్చునెను. நம்ம இப்ப போய் சாம்பல்ல உட்கார வேண்டிய அவசியம் இல்லை. Now it's not needed for us to be seated on ashes. మనము వెళ్ళి బూడిదలో కూర్చునని అవసరం లేదు. அது ஒரு ஆவிக்குரிய துக்கத்தை காண்பிக்கிறது. But that only signify our spiritual grief. అది ఆత్మీయమైన దుఃఖమును చూపుచున్నది. அவன் சாம்பலிலே உட்கார்ந்தான். He sat on ashes. అతడు బూడిదలో కూర్చునెను. மூன்றாவது ஜெபத்திலே அவன் தேடினான். Thirdly, he sought the Lord in prayer. మూడవదిగా అతడు ప్రార్థనలో దేవుని వెదికి ఉన్నాడు. இந்த ஜெபத்திலே பாவ அறிக்கை இருந்தது. Now in the prayer there was confession of sins. పాపము ప్రార్థనయందు పాపమును ఒప్పుకోలు చేయుట. 4ஆம் வசனத்தில் தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணி பாவ அறிக்கை செய்தேன். In verse 4 we read, I prayed unto the Lord my God and made my confession. 4వ వాక్యమందు నేను నా దేవుడైన యెహోవా ఎదుట ప్రార్థన చేసి ఒప్పుకున్నదేమనగా, உன்னுடைய பிரச்சனைகளுக்காக நீ தெய்வத்தை தேட விரும்பினாள். For all your problems, in case you desire to seek the ఈ Lord, యొక్క సమస్యల నిమిత్తము నీకు దేవుని వెదుక కోరినట్లయితే இந்த వழிமுறைகளை நீ கையாள கூடாது. why should not you follow this procedure? ఎందుకు ఈ యొక్క పద్ధతులను నీవు అనుసరించకూడదు? தேவ சமூகத்தில் இருக்க உனக்கு நேரமில்லை. You do not have time to wait at the presence of God. దేవుని సన్నిధానమందు ఉండుటకు నీకు సమయం లేదు. தெய்வத்தினிடத்திலே சகாயம் பெற வாஞ்சிக்கிறாய். You do desire to receive help from God. దేవుని నుండి సహాయం పొందుటకు కోరుచున్నావు. ஆனால் நீயோ தேவ சமூகத்தில் தரித்திராமல் ஓடுகிறாய். But instead of waiting at the feet of God, you are fleeing. నీవు దేవుని సన్నిధానమందు ఉండకుండాను పారిపోవచ్చున్నావు. கர்த்தருக்காக நேரத்தை ஒதுக்கு. Therefore set apart time for God. నీవు దేవుని నిమిత్తము నీ సమయమును ఉంచుకొనుము. உபவாசத்திற்கு உன்னை ஒப்புக்கொடு. Surrender yourself for fasting. ఉపవాసమునకు అప్పగించుకొనుము. உனக்குள்ளே ஒரு ஆவிக்குரிய துக்கத்தை கொண்டு வா. Bring unto yourself a spiritual anguish. నీలో ఆత్మీయమైనటువంటి దుఃఖమును తీసుకొని రమ్ము. உன்னுடைய வாழ்க்கையில் நடந்ததான காரியங்களை பாவ அறிக்கை செய்து தேவ சமூகத்திலே ஜெபித்துக் கொண்டிரு. Whatsoever are the things that have happened in your life, confess that in the presence of God and seek His forgiveness in prayer. నీ జీవితంలో జరిగినటువంటి విషయంలో పాపము ఒప్పుకోలు దేవుని ఎదుట చేయుము. அந்த அதிகாரத்தின் 21ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது? What does the 21st verse of that chapter declare to us? ఆ యొక్క అధ్యాయం యొక్క 21వ వాక్యం ఏమి చెప్పుచున్నది? இந்த ஜெபம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது While this prayer was going on, ఈ యొక్క ప్రార్థన చేయించు ఉండగా ஒரு தேவதூதன் அவனை தொட்டதாக நாம் படிக்கிறோம்.
we read here an angel of God touched him. దేవదూత అతన్ని ముట్టినట్లుగా చూచున్నాము. தேவ சமூகத்தை தேவ சத்தத்தை தானியேல் கேட்டான். Daniel heard the voice of God. దానియేలు దేవుని యొక్క స్వరమును విని ఉన్నాడు. கர்த்தருடைய ஜனமே கர்த்தரை தேடும்படியாய் ஒருமனப்படுவோமாக. Therefore, ye people of God, let us all be united to seek the Lord. దేవుని యొక్క జనులారా దేవుని వెతుకు నిమిత్తము మనం ఐక్యపరచబడదము. கர்த்தரை தேடும்படியாய் கர்த்தர் பக்கம் திரும்புவோமாக. In order to seek the Lord, let us all turn to God. దేవుని వెతుకు నిమిత్తము దేవుని వైపు మనం తిరిగి వచ్చదము. உனக்கு என்ன தேவை? What is your need? నీ యొక్క అవసరం ఏమైనది? உன்னுடைய தேவன் பெரிய தேவன். For your God is great నీ యొక్క God. దేవుడు గొప్ప దేవుడై ఉన్నారు. உனக்கு ஒரு தகப்பனை போல அவர் இருக்கிறார். He is unto you like your father. నీకు ఆయన తండ్రి వలె ఉన్నారు. அவர்தான் பெரிய வைத்தியர். He is a great physician. ఆయన గొప్ప వైద్యుడై ఉన్నారు. அவர்தான் ஆலோசனை தருகிற தேவன். He is God who gives you counsel. ఆయన నీకు ఆలోచన ఇచ్చే దేవుడు. அவரே நீதியுள்ள நியாயாதிபதி. He is a just, a righteous judge. ఆయన నీతిగల న్యాయాధిపతి. அவர்தான் சிலுவையிலே உனக்காக மரித்தார். He is the one who died for you on the cross. ఆయన నీ కొరకు సిలువలో మరణించి ఉన్నారు. உன்னுடைய காரியங்களுக்கு ஏன் தெய்வத்தை தேடாமல் இருக்கிறார்? Therefore, why are you not seeking God for all your needs? నీ కార్యముల నిమిత్తం ఎందుకు నువ్వు దేవుని యొద్ద వెతుకుటలేదు? தெய்வத்துக்கு மகிமை உண்டாகட்டும். Glory be to God. దేవునికి మహిమ కలుగును గాక. இருதயத்தை நேராக்கிக் கொண்டு தெய்வத்தை தேடு. Therefore, let us prepare our heart and seek the Lord. నీ యొక్క హృదయమును సిద్ధపరచుకొని దేవుణ్ణి వెతుకుము. காலம் தாழ்த்தாமல் உன் இளம் வயதிலேயே தெய்வத்தை தேடு. Without any delay, when you are still young, you shall seek your Lord. నీవు ఆలస్యం చేయకుండా యవన కాలమందే ప్రభువును వెతుకుము. முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு முழு ஆத்மாவோடு தெய்வத்தை தேடு. With all your strength, heart and soul, you shall seek your God. నీ పూర్ణ హృదయముతోను పూర్ణ మనసుతోను పూర్ణ బలముతోను దేవుణ్ణి వెతుకుము. அதிகாலையிலே எழுந்து தெய்வத்தை தேடுவாயாக. Rise up early in the morning and seek your God. జామనే లేచి నీ యొక్క దేవుణ్ణి వెతుకుము. பாவ அறிக்கை செய்து உன்னையே வெறுமையாக்கி உபவாசத்தோடு தெய்வத்தை தேடுவாயாக. Confessing your sin, emptying yourself and fasting and prayer, you shall seek the Lord. నీ పాపమును ఒప్పుకోలు చేసి నిన్ను నీవు రిక్తునిగా చేసుకొని ఉపవాసం ఉండి దేవుణ్ణి நீ వెతుకుము. இப்படி தெய்வத்தை தேடினால் If you would seek the Lord in this way, నీవు ఈలాగున దేవుణ్ణి వెతికినప్పుడు 5 నన్மைகளை கர்த்தர் உனக்கு கொடுக்கிறார். the Lord will give you 5 blessings. 5 మేళ్లను ప్రభువు నీకు நான் ఇచ్చుచున్నాడు. சுருக்கமாய் சொல்லுகிறேன், குறித்துக் கொள்ளுங்கள், வீட்ல போய் மெடிடேட் பண்ணிக்கொள்ளுங்கள். Briefly, I will give you the references. Make a note of this. Go home and read it for yourself. క్లుప్తముగా చెప్పేదని గుర్తించుకొనుడి, ఇంటికి వెళ్లి చదువుకొనుడి. எஸ்ரா 8ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் Ezra chapter 8 verse 22. ఎజ్రా 8వ అధ్యాయం 22వ వాక్యము. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு கர்த்தருடைய கரம் நன்மையாகவே இருக்கும். Unto them that seek the Lord, the hand of God shall be for their good. దేవుణ్ణి వెతుకున్నటువంటి వారికి దేవుని యొక్క హస్తము వారికి మేలుగా ఉండును. தேவனுடைய கரம் அவளுக்கு தேடுகிறவர்களுக்கு நன்மையா இருக்கிறது. Unto everyone that seek the Lord, the hand of God is for their welfare. దేవుని ఆశ్రయించినటువంటి వారికి దేవుని యొక్క హస్తం వారికి మేలుగా ఉండును. 105ஆம் சங்கீதம் வரும் பொழுது When we come to Psalm 105, 105వ కీర్తన 3ஆம் 4ஆம் வசனத்திலே as we read verses 3 and 4, 3-4 వాక్యములందు தெய்வத்தை தேடுகிற இருதயம் மகிழும். the heart of them that seek the Lord shall rejoice. దేవుని వెతుకు వారి యొక్క హృదయం సంతోషించును. தெய்வத்தை தேடினாலும் இருதயம் சந்தோஷமாயிருக்கும். If you seek the Lord, your heart shall be glad. దేవుని వెతికినట్లయితే నీ హృదయం సంతోషించును. 69ஆம் சங்கீதத்திலே As we read Psalm 69, 69వ కీర్తన యందు 32ஆம் வசனம் என்ன சொல்கிறது? what does verse 32 say? 32వ వాక్యం ఏమి చెప్పుచున్నది? தெய்வத்தை தேடுகிற இருதயம் வாழும், பிழைப்பீர்கள் என்று The சொல்லுகிறது. heart of them that seek the Lord shall live. దేవుణ్ణి వెతికినట్లయితే మీ యొక్క ప్రాణము తెప్పరిల్లును. அந்த வாழும் என்ற வார்த்தையின் மூல பதத்திற்கு சில அர்த்தங்கள் கொடுக்கிறார்கள். There are some interpretations for the word life in the original tongue. ఈ యొక్క తెప్పరిల్లును అని చెప్పినటువంటి మాటకు మూల భాషలో కొన్ని అర్థములు வாழும் ఉన్నవి. என்றால் செழிக்கும் என்ற அர்த்தம். The meaning that it shall live is it shall prosper. ఈ యొక్క తెప్పరిల్లు అని చెప్పినప్పుడు అది వర్ధిల్లును. இரண்டாவது உயிர்ப்பிக்கப்படுதல். And thirdly, it will be quickened. రెండవదిగా అది జీవింపచేయబడును. மூன்றாவது புதுப்பிக்கப்படும். And thirdly, it will be renewed. మూడవదిగా నూతనపరచబడును. தெய்வத்தை தேடுவாய் என்றால் உன்னுடைய இருதயம் புதுப்பிக்கப்படும், உயிர்ப்பிக்கப்படும். If you would seek the Lord, your heart will be renewed, quickened.
దేవుని వెతికినట్లయితే నీ యొక్క ప్రాణము హృదయము తెప్పరిల్ల చేయబడు నూతన పరచబడును. நீதிமொழிகள் 28 அதிகாரத்துக்கு வரும் பொழுது As we come to Proverbs chapter 28, సామెతలు 28వ అధ్యాయమందు 5ஆம் வசனத்திலே தெய்வத்தை தேடுகிறவர்கள் சகலத்தையும் அறிவார்கள். verse 5, it says that they that seek the Lord will know all things. 5వ వాక్యమందు యెహోవాను ఆశ్రయించు వారు సమస్తమును గ్రహించుదురు. ஒரு தேவ பிள்ளை அறிய வேண்டிய காரியம் என்ன? What is a matter that a child of God will have to understand? ఒక దేవుని యొక్క బిడ్డ గ్రహించవలసినది ఏమిటి? தெய்வத்தை அறிய வேண்டும். You need to know your God. నీ దేవుని నీవు ఎరగవలెను. உயிர்த்தெழுதலின் வல்லமை, பரிசுத்த ஆவியின் வல்லமையை அறிய வேண்டும். You need to understand the power of resurrection and the power of the Holy Spirit. పునరుత్థానపు శక్తిని పరిశుద్ధాత్మ యొక్క శక్తిని ఎరగవలెను. ஆடுகளின் ஐக்கியத்தை நீ அறிய You வேண்டும். also need to know about the unity in the sufferings. శ్రమల యొక్క సహవాసమును ఎరగవలెను. தெய்வத்தை தேடுகிறவர்களுக்கு கடைசியா பிரபலமான ஒரு ஆசீர்வாதம் உண்டு. அந்த 5வது விஷயத்தை நீங்க சொல்லுங்கள். There is a very popular blessing for everyone that seek the Lord. What is that? If you know, you may say that now. ఈ యొక్క దేవుని వెతుకుటను గురించి 5వ కార్యం మిక్కిలి గొప్పదైన கர்த்தரை దాన్ని మీరే தேடுகிறவர்களுக்கு చెప్పండి. உண்டான 5வது ஆசீர்வாதம் நீங்க சொல்லுங்க சத்தமா. You need to say the 5th blessing for them that seek the Lord. ఈ యొక్క 5వ కార్యము మీరే చెప్పుడి. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறையப்படாது. They will lack no good thing. యెహోవాను వెతుకు వారికి ఏ మేలును తక్కువ இப்போ ఉండదు. கொஞ்ச நேரம் ரட்டிலும் சாம்பலிலும் உட்கார போறோம். Now for some time we will எல்லாரும் all be பைபிளை முடிவீர்கள். seated in our sackcloth and in ashes. కొంత సమయం మనము గోనె పట్ట కట్టుకొని బూడిదలో కూర్చుంటదము. கர்த்தரை நோக்கி கூப்பிட போகிறோம். We will now cry unto our God. మన దేవుని చూసి మొర్ర పెట్టదము. பாவ அறிக்கை செய்து கூப்பிட போகிறோம். And we will, after confessing our sins, will call a God. మన పాపమును ఒప్పుకోలు చేసి మన దేవునికి మొర్ర அருமையான పెట్టదము. சகோதரனே சகோதரியே, Beloved brother and sister, ప్రియమైన సహోదరుడా సహోదరి, இந்த தேவன் உனக்கு பொய் சொல்லுவதில்லை. this God will never lie with you. ఈ యొక్క దేవుడు నీతో అబద్ధము చెప్పరు. எங்கேயாவது தெய்வத்தை தேடி ஓடலாம் என்று நினைக்காதே, உன் தேவன் இங்கே இருக்கிறார். Do not also think that seeking God I shall run somewhere. No, your God is here. ఎక్కడికైనా వెళ్ళి నీ దేవుణ్ణి వెతకవలని చెప్పి నువ్వు తలంచకము నీ దేవుడు ఇక్కడే ఉన్నారు. பின்னால் இருக்கிற சகோதரன் கூட ஒரு 5 நிமிஷம் முன்னால் வந்து அங்க உட்காரக்கூடியமானால் வந்து உட்காருங்கள். Even those brothers who சீக்கிரமாய் are வாருங்கள், முழங்காலில் நில்லுங்கள். standing near the gate, please come inside if you can and వెనుక be on your నిలబడిన knees. సహోదరులు కూడా రాగలిగినట్లయితే మీరు హాల్లోనికి சேர்ல రండి. இருக்கிறவர்கள் எழும்பி நிற்கலாம். And those that are seated on the chairs, please stand up. కుర్చీలలో కూర్చున్న వారు దయచేసి లేచి నిలబడుడి. பின்னால் அங்குமங்குமாய் நிற்கிறவர்கள் இந்த ஆராதனைக்குள்ள வாங்கள், இந்த உள்ள வந்து நில்லுங்கள். Those brothers standing outside, please come into the hall or unto the shamiana, please. వెనుక భాగమందు నిలబడినటువంటి వారు దయచేసి హాల్లోనికి రండి. சில நிமிஷம் மாத்திரம் உண்டு. We only have very few minutes. కొన్ని నిమిషములు మాత్రమే ఉన్నవి. தெய்வத்தை கருத்தாய் தேடு. Let us seek the Lord sincerely. మీ యొక్క దేవుణ్ణి మీరు శ్రద్ధగా వెతుకుడి. தேவ கரம் உனக்கு வெளிப்படும். The hand of the Lord shall be revealed for దేవుని యొక్క you. హస్తము నీకు బయలుపడును. உன்னுடைய இருதயம் மகிழ்ச்சி அடையும். Your heart shall rejoice. నీ హృదయము సంతోషించును. உன்னுடைய இருதயம் புதுப்பிக்கப்படும். Your heart will be renewed. నీ హృదయము నూతన పరచబడును. எல்லாவற்றையும் அறிந்து கொள்வான். You shall receive and understand all things. నీవు సమస్తమును గ్రహించదవు. உனக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. You will lack no good thing. నీకు ఏ మేలును కొదవగా ఉండదు. முழு பலத்தோடு சத்தத்தோடு தெய்வத்தை துதித்து தேடுவாயாக. With your all Hallelujah. strength, might and power, seek the Lord and praise Him. పూర్ణ బలముతో నీ బిగ్గరగా దేవుని స్తుతించి இந்த ప్రార్థించుము. தேவன் அக்கினியினால் உத்தரவு அருளுகிற தேவன். This is the Lord God who give answer by fire. ఈ యొక్క దేవుడు అగ్ని ద్వారా ప్రత్యుత్తరం ఇచ్చు దేవుడు. முழு வாஞ்சியோடு தெய்வத்தை தேடுவாயாக. You shall therefore seek the Lord with all your Hallelujah. desire. నీ యొక్క పూర్ణ వాంఛతో నువ్వు దేవుణ్ణి వెతుకుము. Oh God, praise the Lord, praise the Lord. Amen. Hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை தேடுகிறவர்களை கைவிடுகிற தேவன் அல்ல. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இதோ தேடி வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் பாவ அறிக்கை செய்து தேடுகிறார்கள். இரட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து தேடுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு செவி கொடுக்க வேணும். உம்முடைய நாமத்தை நோக்கி கூப்பிடட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. தெய்வமே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. ஆமென். ஆமென். எந்த பாவம்
எந்த பாவம் உனக்கு தடையா இருக்கிறது? What is that sin is a hindrance to you? உன்னுடைய இருதயத்தை இன்னும் நேராக்காமல் இருக்கிறாயா? Are you not able to prepare your heart still? ஒரு சிறிய ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். Let me share with you a simple thing. என்னுடைய இருதயம் தேவனுக்கு முன்பாக நேராகல என்பதை நான் உணர்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் ஒரு அறிக்கையாக, பாவ அறிக்கையாக, தேவனுக்கு முன்பாக இருதயம் சரியாக இல்லை, அதை நான் ஒத்துக்கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிறவர்கள் சாத்தான் வெட்கப்பட்டு போக முடியும். உன்னுடைய வலது கரத்தை உயர்த்து, சாத்தான் வெட்கப்பட்டு போகட்டும். உன்னுடைய கரத்தை நீ உயர்த்துகிறதுனால் இதோ உன்னுடைய இருதயத்தை அவருடைய ரத்தம் சுத்திகரிக்கிறது. அவருடைய பரிசுத்த ரத்தம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். மறுபடியும் சொல்லுகிறேன், கையை கீழே போடுங்கள். I will say this again to you. ஏதோ எல்லாரும் கையை தூக்கணுன்றதுக்காக அல்ல. Not necessary that everyone will have to lift up your hands. தெய்வத்தை தேடி வருகிற அளவுக்கு என்னுடைய இருதயம் இன்னும் நேராகவில்லை என்பதை உணர்கிறேன், அதை அறிக்கையாக சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறவர்கள் மாத்திரம் உங்களுடைய வலது கரத்தை உயர்த்துங்கள். ஆமென். இப்போது என்ன நடக்கிறது பாருங்கள். Now wait and see as to what happens. சிலுவையில் சிந்தின ரத்தம், the blood that was shed on the cross, உன்னுடைய இருதயத்தை கழுவுவதாக, will wash your heart. உன்னுடைய இருதயம் சுத்திகரிக்கப்படுவதாக, your heart be cleansed. சாத்தான் துரத்தப்படுவானாக, Satan be chased. பாவத்தின் வல்லமை விலகி போகட்டும். powers of sin flee. இதோ கர்த்தர் உன் உள்ளத்தை சுத்தமாக்குகிறார். the Lord cleanse your heart. உன்னுடைய உள்ளத்திலே தேவன் தன்னுடைய அன்பை ஊற்றுகிறார். the Lord pours His love on your heart. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சுத்தம் செய்யும் அக்கினியே என் உள்ளத்தில் வாரும், உன் ஜோதியை பிரகாசித்து என்னை சுத்தம் செய்யும், சுத்தம் செய்யும், என்னை சுத்தம் செய்யும், உம் ஜோதியை பிரகாசித்து என்னை சுத்தம் செய்யும், சுத்தம் செய்யும் அக்கினியே ஹல்லேலூயா. உம் ஜோதியை பிரகாசித்து என்னை சுத்தம் செய்யும், என்னை சுத்தம் செய்யும், என்னை சுத்தம் செய்யும், உம் ஜோதியை பிரகாசித்து என்னை சுத்தம் செய்யும், சுத்தம் செய்யும் அக்கினியே உள்ளத்தில் வாரும், ஜோதியை பிரகாசித்து என்னை சுத்தம் செய்யும், ஹல்லேலூயா. என்னை சுத்தம் செய்யும், உம் ஜோதியை பிரகாசித்து என்னை சுத்தம் செய்யும், என்னை சுத்தம் செய்யும், என்னை சுத்தம் செய்யும், உம் ஜோதியை பிரகாசித்து என்னை சுத்தம் செய்யும், என்னை சுத்தம் செய்யும், என்னை சுத்தம் செய்யும், ஹல்லேலூயா. என்னை சுத்தம் செய்யும், என்னை சுத்தம் செய்யும், என்னை சுத்தம் செய்யும், உம் ஜோதியை பிரகாசித்து என்னை சுத்தம் செய்யும், என்னை சுத்தம் செய்யும், என்னை சுத்தம் செய்யும், உம் ஜோதியை பிரகாசித்து என்னை சுத்தம் செய்யும். ஆமென். தன்னை தேடுகிறவர்களுக்கு வெளிப்படுத்துகிற தேவன் இந்த நாளிலே உனக்கு வெளிப்படுவார். Unto everyone God reveal Himself. If they seek, the Lord shall reveal Himself to you. இந்த வேதம் சத்திய வேதம். This Bible is true. உன்னுடைய கையில் இருக்கிற வேதம் சத்திய வேதம். The Bible in your hand is true. அது பொய் சொல்லுவதில்லை. It speak no lie. நீ தெய்வத்தை தேடினால் If you seek the Lord, தேவன் உனக்கு வெளிப்படுவார். the Lord will reveal Himself to you. தேவனுடைய கரம் உனக்கு வெளிப்படும். Hand of God shall be revealed to you. நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். You shall be blessed. கர்த்தரை தேட நீ இன்றைக்கு ஆண்டவருக்கு பக்கம் திரும்பினபடினால், Because you turn to the Lord to seek Him நீ today, சந்தோஷமாய் திரும்பி போ. you shall return in gladness. உன்னுடைய விண்ணப்பங்களுக்கு பதில் உண்டாகும். There shall be answer for all your supplications. இந்த கோரஸை ஒரு முறை கூட பாட We போகிறோம். will sing this chorus one more time. இந்த கோரஸை பாடும் பொழுது When we sing this chorus, ஓ தெய்வம் உன்னுடைய உள்ளத்துக்குள்ள வந்தது போல அதை உணர்ந்து விசுவாசித்து ஆர்ப்பரிப்போடு பாடு. you shall realize the Lord had come into your heart and sing rejoicingly. சுத்தம் செய்யும் அக்கினியே என் உள்ளத்தில் வரும், உம் ஜோதியை பிரகாசித்து என்னை சுத்தம் ஹல்லேலூயா. என்னை சுத்தம் செய்யும், என்னை சுத்தம் செய்யும், உம் ஜோதியை பிரகாசித்து வல்லமை, என்னை வல்லமை. சுத்தம் செய்யும், சுத்தம் செய்யும் அக்கினியே என் உள்ளத்தில் வரும், உம் ஜோதியை பிரகாசித்து என்னை சுத்தம் செய்யும், என்னை சுத்தம் செய்யும், என்னை சுத்தம் செய்யும், ஓ, ஜீசஸ். உம் ஜோதியை பிரகாசித்து என்னை ஆமென், சுத்தம் செய்யும், ஆமென், என்னை ஆமென். சுத்தம் செய்யும், என்னை சுத்தம் செய்யும், ஹல்லேலூயா. உம் ஜோதியை பிரகாசித்து என்னை ஹல்லேலூயா. சுத்தம் செய்யும், என்னை சுத்தம் செய்யும், என்னை
ஹalleluya. தொடர்ந்து நேரம் இல்லாதனால முடிக்கிறேன். இந்த வாரம் முழுது இந்த வசனங்களை தியானித்து தெய்வத்தை தேடுங்கள். வேற எந்த மனுஷனையும் எந்த நிழலுக்கும் போக வேண்டாம். தெய்வத்தை தேடு, நீ பதில் பெறுவாய். நீ வெட்கப்பட்டு போக மாட்டாய். கிருபைக்காய் கைகளை உயர்த்தி ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள் என்ற இயேசுவின் வார்த்தைக்காய் ஸ்தோத்திரிப்போம். Praise the Lord, praise the Lord, praise the Lord. ஜெபிப்போம். அன்பான பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான காலவேளைக்காக நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம். உடைய பிள்ளைகளாகிய ஜனங்களாகி நாங்கள் தம்முடைய சமுத்திரே கடந்து வரோம். ஆராதிக்கவும் உயர்த்தும் மயம்படுத்தவும் கத்திரங்களுக்கு உதவிச்சு அப்படின்னால ஸ்தோத்திரம். எங்களுடைய ஆராதனையை கத்துதாமே பொறுப்பேற்று நடத்தினபடினாலுமே துதிக்கிறோம். கத்துடைய அளவில்லாமல் எங்களுடைய மத்தியிலே அசைவாடி கிரீச்சது கொண்டிருந்தபடினால ஸ்தோத்திரம் கத்தாவே. ஒவ்வொருவரோடு நீர் இடைப்பட்டபடினால ஸ்தோத்திரம். ஒவ்வொரு எங்கத்தை உயிர்ப்பித்தபடினால ஸ்தோத்திரம் கத்தாவே. நீர் எங்களுக்கு தந்த எல்லா ஆசீர்வாதங்களுக்காக நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம் கத்தாவே. நீர் பேசினதான எல்லா ஆலோசனைகளுக்காக நாங்கள் துதிக்கிறோம் ஸ்தோத்திரிக்கிறோம் கத்தாவே. யோசபாத்து கத்தாவே தனக்கு வந்ததான நெருக்கத்தில் அந்த அமோனியர் கத்தாவே மோவாவியருடைய நெருக்கத்தினால் அவனுடைய ஜனங்களும் கத்தாவே உபவாசம் பண்ணி கத்தாவே அவர்கள் தங்களை தாழ்த்தி என்னென்ன பலனில்லை நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை அறியாமல் இருக்கிறபடினால அப்படி ஜெபித்தானே கத்தாவே. நாங்களும் இந்த நாட்களில் எங்களை தாழ்த்தி உபவாசித்து எங்களுடைய குறைகளை ஒத்துக்கொண்டு பாவ அறிக்கை பண்ணி ஜெபிக்க முடியாத கிருபையை தாரும், தேட முடியாத கிருபையை தாரும். அப்போது எங்களுக்கு உரமாய் வருகிறதான எல்லா வனமென முற்றிலுமாக அழிக்கப்படும் கத்தாவே. தாவீதுக்கு வைத்ததான வலையிலே கத்தாவே உண்மை நோக்கி கத்தாவை தேடி பார்த்தானே கத்தாவே. அது பொதுவாக அந்த வலையானது ஒன்று அறந்து போயிட்டே கத்தாவே. அவன் உண்மை நோக்கி பார்த்தான், பிரகாசம் அடைந்தான் கத்தாவே. அவன் உண்மை நோக்கி பார்த்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டான் ஆண்டவரே. ஆகையினால நாங்களும் உண்மை நோக்கி பார்த்து நம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள பிரகாசம் அடைய கத்திரங்களுக்கு உதவிச்சு என்னமா ஜெபிக்கிறோம் கத்தாவே. உண்மை தேடுகிறவர்கள் உண்டோ என்று கத்தாவே நீர் ஆராய்ந்து பார்த்தீரே கத்தாவே. நாங்கள் உண்மை தேடட்டும், நீதியோடும் தாழ்மையோடும் உண்மை தேட முடியாத கிருபையை தாரும். நாங்கள் எப்படி தேட வேண்டும் என்பதை அறிந்து கொண்டோம் ஆண்டவரே. நாங்கள் உபவாசித்து கத்தாவே ஆண்டவரே நம்மளுக்கு சிறு வயதிலிருந்து உண்மை தேட வேண்டுமே கத்தாவே. அதிகாலையிலே உண்மை தேட வேண்டுமே கத்தாவே. ஆண்டவரே இந்த நாட்களில் நாங்கள் தேடும்போது கத்தாவே உண்மை கண்டடைவோம் ஆண்டவரே. இந்த நாட்களில் கத்தாவை தேடுவதன் மூலமாக எங்களுக்கு அநேக ஆசீர்வாதங்கள் உண்டே கத்தாவே. அதிகாலையிலே தேடுகிறோம் என்னை கண்டடைவார்கள். அதிகாலையிலே எழும்பியுமே தேட இந்த ஜனங்களாக்கி ஒவ்வொருக்கும் கிருபையை தர வேணுமே. தேடி கண்டுபிடிக்க உதவிச்சு வேணுமா ஜெபிக்கிறோம் கத்தாவே. மே தேடுவதற்கு எந்த குறைவும் இல்லை கத்தாவே. ஆகியனால நாங்கள் எப்படி தேட வேண்டும், தேடி எப்படி ஆசீர்வாதங்களை கொள்ள வேண்டும் என்பதை அறிந்து கொண்டோம். அந்த பிரகாரமாகவே இந்த நாட்களில் நாங்கள் உலக பிரகாரமான எல்லா காரியங்களையும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை நிறைவாக பெற்று அன்றைய பரலோக ராஜ்யத்திற்கும் தகுதிப்படும்படியாய் கத்திரங்களுக்கு உதவிச்சே வேணும். நீர் எங்களுக்கு தந்த எல்லா ஆசீர்வாதங்களுக்காக நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம். தொடர்ந்து இந்த வசனங்கள் எங்களை வழி நடத்தட்டும் கத்தாவே. வசனத்தின்படியே நாங்கள் ஜீவித்து சியோனாய் எருசலேமாய் மாற கத்திரங்களுக்கு உதவிச்சு இயேசு நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஆமென். ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எல்லா மகிமையும் துதியும் அவருக்கே கொடுத்து ஸ்தோத்திரிப்போம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவுடைய ஐக்கியமும் நம்மோடும் சகல பரிசுத்தவான்களோடு வருகை மட்டும் இருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.